हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरिनाम संकीर्तन यज्ञ की जाए, ग्रंथराज श्रीमद्भागवतम की जाए।
सर्वशास्त्राब्धि पीयूषा सर्ववेदैक सत्पला सर्वसिद्धान्तरज्ञाड्या सर्वलोकैक दृक्पदा सर्वभागवत प्राणा श्रीमद्भागवत प्रभो कलिद्वन्तोदिदादित्या श्रीकृष्णा परिवर्तिता परमानन्द पाठाय प्रेमवर्षक्षराय ते सर्वदा सर्वसेव्याय श्रीकृष्णाय नमोस्तुते मदेकबन्धो मत्संगिन्मद्गुरो मन्महादन मन्निस्तारक मद्भाग्य मदानन्द नमोस्तुते असाधुस्साधु दादायिन्नति नीचोतचाकर आनमुञ्चकदा शृण्मां प्रेम्णा हृत्कण्ठयोस्पुराः ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय जन्मादेशे तन्मयाद इतर शर्देशु अभिज्ञस्वराट् तेने ब्रह्म हृदय आदि कवये मुख्यन्ति यत्सूरयः तेजो वारिमृताम यता विनिमयो यत्र त्रिसर्गो मृषाद्धाम्न स्वेन सदा निरस्तगुहं सत्यं परं धीमहि धर्म प्रोजित कैतवोत्र परमो निर्मत्सराणां सतां वेद्यं वास्तवम् अत्र वसु शिवदं तावत्त्रयोन्मूलनं श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः साध्यो हृद्य अवरुद्य कृतिभिः शुश्रूषविस्तच्छनात् निगमकल्फतरोर्गलितं फलं सुखमुगात् अमृत्र संयुतं पिबत भागवतं रसमालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिविकासस्वामीति नामिने नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामीति नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ह्योऽन्तःप्रविश्य मम वाचां प्रसुप्तां सञ्जीवयत्त किल शक्तिधरस्वदाम्ना अन्यां हस्तचरणश्रवणत्वगादीन् प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पान् त्वस्मान् पुरुहूत वैरिबलवन्मातङ्गवाद्यद्घटाकुम्भोच्चात्रविपाटनादिकपटु प्रत्येकवज्रायिताः श्रीमत्कंठीरवास्य प्रतसुनकरा धारिधाराति दूर प्रद्वस्तत्वांत शांत प्रवितत मनसा भाविता भूरि भागैः हरे कृष्ण எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம் இன்னைக்கு இந்த ஸ்ரீ பாகவத பிரவாகத்தினுடைய 130வது நாள் இருக்கும் நேற்று 5வது ஸ்கந்தத்தினுடைய 25வது அத்தியாயம் வரைக்கும் பார்த்திருந்தோம் இன்னைக்கு 24வது அத்தியாயம் வரைக்கும் பார்த்திருந்தோம் இன்னைக்கு 25வது அத்தியாயம் மற்றும் 26வது அத்தியாயம் இந்த ரெண்டு அத்தியாயத்தையும் பார்க்க இருக்கிறோம் சரி நேற்று நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இதுல எப்படி இந்த 14 உலகங்கள் அமைந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த 14 உலகமானது எப்படி அனந்த சேஷனால தாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நேற்று நம்ம வீடியோஸ் மூலியா பார்த்துட்டு இருந்தோம் ஸோ அந்த 14 உலகத்தினுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு சின்ன போட்டோ ஓகே ஸோ இப்படிதான் நம்மளுடைய 14 உலகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க நடுவில் இங்க இருக்கிறதான் பூர்லோகம் ஸோ இந்த பூர்லோகம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த ஜம்பு தீபம் சொல்லக்கூடிய 7 வருஷங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம் இதுக்கு மேல இருக்கிறதா போர்லோகம் ஸோ இந்த போர்லோகத்துல தான் என்ன இருக்குன்னா துருவ நட்சத்திரம் அந்த துருவ நட்சத்திரத்துல இருந்துதான் வந்து நமக்கு அந்த முக்கியமான நட்சத்திரத்திலேருந்து இங்க பூமண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து தொடர்பில் இருக்கு எல்லாம் இங்கே சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம் அதே போல் நேற்று இங்கே கீழே 7 பாதாள லோகங்கள் இருக்குன்னு பார்த்தோம் அத்தல வித்தல சுத்தல தலாத்தல மகாத்தல ரசாத்தல பாத்தாள அப்படின்ற இந்த 7 பாதாள லோகத்தையும் பார்த்தோம் அதுக்கு மேல இருக்கக்கூடிய 7 சொர்க்கலோகத்தையும் பார்க்கணும் இல்லையா பூர் புவ சுவ மகா ஜன தப சத்தியலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 14 லோகங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நேற்று பார்த்துருந்தோம் அது மட்டும் இல்லாம எப்படி அனந்த சேஷன் பகவான் அனந்த சேஷ ரூபத்தில் இருந்துட்டு எப்படி இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம் இது நம்ம வீடியோ பார்க்கும்போது அதுல பார்த்துட்டு இருந்தோம் எப்படி கீழே எல்லா உலகத்தையும் அனந்த சேஷ பகவான் தாங்கிட்டு இருக்கார் அந்த அனந்த சேஷனுக்கு கீழே
இருக்கக்கூடிய கூர்ம ஸ்வரூபம், கூர்ம பகவான் பாத்தீங்க அங்க தெரியும் அனந்தசேஷரூபம் இருக்கு. இந்த அனந்தசேஷர் தான் என்ன பண்றாரு, தன்னுடைய 1000 தலைகள்ல ஒரு தலையில இந்த பிரபஞ்சம் மொத்த பிரபஞ்சத்தையும் தாங்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். சோ இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியை பார்க்க போறோம். சோ இந்த இடத்துல சுகதேவ கோசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பாதாள லோகம் எல்லாத்தையும் வர்ணிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த 14 உலகத்தையும் தாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அனந்தேஸ்வர பகவானை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய குணங்களையும் அவருடைய சக்தியும் அவருடைய சொரூபத்தையும் இங்க புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ற அப்படின்னா, அனந்தசேஷர் வந்து எங்க இருக்காரு அப்படின்னா, கீழே தாமசி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காராம். பாதாள லோகத்துக்கு கீழே பகவானுடைய விரிவாங்கம் தான் சங்கர்ஷன பகவான். அந்த சங்கர்ஷன பகவானுடைய சக்தி ஆவேஷ அவதாரம் தான் இங்க சொல்லக்கூடிய அனந்தசேஷன். பகவான் தன்னுடைய தலைக்கு கீழே வச்சு படுத்துட்டு இருக்காலே அந்த அனந்தசேஷன் வேற, இங்க இருக்கக்கூடிய அனந்தசேஷன் வேற. அந்த அனந்தசேஷன் சாட்சாத் பகவானுடைய சொரூபமே, ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது பகவானுடைய சொரூபமாவே இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அனந்தசேஷன், இந்த 14 உலகத்தை தாங்கிட்டு கூடிய அனந்தசேஷன் யார் அப்படின்னா, அந்த அனந்தசேஷனுடைய சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நமக்கு 6 விதமான அவதாரங்கள் சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு அவதாரம் என்ன அப்படின்னா சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படின்னா ஒரு சாதாரண ஜீவாத்மாவிற்கு பகவானுடைய ஒரு சிறப்பு குணத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்வதற்காக அந்த ஜீவாத்மாவுக்கு அந்த சக்தியை கொடுக்கிறார். சோ அதுக்கு தான் சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு நாரதர், அவரும் சக்தி ஆவேஷ அவதாரம் தான். அவர் சாதாரண ஒரு ஆத்மா தான், நம்மளை போன்ற ஒரு ஆத்மா தான். இருந்தாலும் பகவானால சிறப்பு சக்தி, அதாவது இந்த உலகத்துல பக்தி நெறியை பரப்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அவருக்கு பகவானுடைய பக்தி சக்தி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அவரு பகவானுடைய சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பிருத்து மகாராஜர் பார்த்துருந்தோம். சோ பிருத்து மகாராஜரும் பகவானால சக்தி ஊட்டப்பட்ட ஒரு ஜீவாத்மா தான், ஒரு குறிப்பிட்ட காரியத்தை பண்றதுக்காக இங்க வந்து தோன்றுறார் அப்படின்னு சொல்லி சொல்லும். இது போல சக்தி ஆவேஷ அவதாரங்கள் நிறைய இருக்கு, அநேகமான சக்தி ஆவேஷ அவதாரங்கள் இருக்கு. சோ இப்படி பகவானுக்கு மட்டும் கிடையாதான், பகவானுடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய அனந்தசேஷனுக்கும் சக்தி ஆவேஷ அவதாரம் இருக்கு. சோ அப்படிப்பட்ட அந்த சக்தி ஆவேஷ அவதாரம் தான் இங்க கீழே இந்த எல்லா 14 உலகத்தையும் தாங்கிட்டு கூடிய அந்த அனந்தசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ அவர் பேரு தாமசி அப்படின்ற ஒரு பேரும் இருக்கும். தாமசி அப்படின்னா தமோ குணத்தை கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு அர்த்தம். தமோ குணத்துல இருப்பவர் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது, கீழே தமோ குணத்தை கட்டுப்படுத்தக்கூடியவரா இருக்கார். அவர் தான் வந்து இந்த உலகத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய அழிவு அப்படிங்கிற விஷயத்தை மேற்பார்வை இடக்கூடியவரா இருக்கார். இந்த உலகம் வந்து அழிக்கணும், இந்த உலகம் வந்து அவருடைய நேரம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கீழே இருந்து அந்த பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, உள்ளார அவ்வளவு நெருப்பு தனக்குள்ளார வந்து அவர் சேகரித்து வச்சிருக்கார், அவளுக்குள்ள அவ்வளவு நெருப்பு இருக்கு. சோ அந்த அனந்தசேஷன் என்ன பண்ற, தன்னுடைய திருவாயிலிருந்து அந்த நெருப்பை கீழ இருந்து அனுப்பும் போது எப்படி ஒரு சட்டியானது கீழ இருந்து சுடப்பட்டு முழுக்க எல்லாம் எரியுமோ, அது போல இந்த பிரபஞ்சமானது கீழ இருந்து மேல வரைக்கும் எல்லாம் எரிஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய மழை பெய்ந்து அதுக்கப்புறம் இந்த முழுகம் முழுக்கும் பார்த்தோன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் தண்ணியெல்லாம் நிரப்பப்பட்டுரும். சோ மறுபடியும் உங்களுக்கு எப்படி சிருஷ்டி ஆரம்பிக்குன்னு தெரியும். அந்த தண்ணியில மறுபடியும் அது எல்லாத்தையும் வழிபணி காய வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்குள்ள பகவான் கர்ப்போதய சாய விஷ்ணு வந்து அதுக்கப்புறம் அவர் அவருடைய நாபியில இருந்து மறுபடியும் பிரம்மதேவர் தோன்றி, சோ இப்படிதான் பிரபஞ்ச சிருஷ்டியானது தொடர்ந்து சிருஷ்டி லயம் அப்படின்றது இது ஒரு சைக்கிளா போயிட்டு இருக்கு. சோ இப்படிப்பட்ட அந்த பகவானை பத்தி இங்க பேச ஆரம்பிக்கிறார். அவருக்கு பேர் சங்கர்ஷனர் அப்படின்ற பேர் இருக்கு. இங்க சொல்லக்கூடிய அனந்தருக்கு சங்கர்ஷனன் அப்படின்னு பேர் இருக்கு. சங்கர்ஷன அப்படின்னா என்ன அப்படின்னா, சங்கர்ஷன ஈர்ப்பவர் அப்படின்னு அர்த்தம். எதை இருப்பவர் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, நான் அனுபவிப்பாளன், இது என்னால் அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள் அப்படிங்கிற எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கும். நான் இது என்னுடையது, நான் அனுபவிப்பவன், இது என்னால் அனுபவிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிற எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கும். சோ இதுக்கு பேர் தான் திருஷ்டு திருஷ்டயோகோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயத்தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவமா சொல்லி கொடுத்தார். திருஷ்டு திருஷ்டயோகோ அப்படின்னு சொல்லி சொன்னார். பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்தார். யாரு பார்ப்பவன், யாரு பார்க்கப்படும் பொருள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் போய் கடவுளை பார்க்க போறேன் அப்படிங்கிற இடத்துல பார்க்க போறோம். பட் உண்மையில நம்ம பகவானை பார்க்கறது கிடையாது,
நம்ம பகவானை பார்க்கறதுக்கு போகிறது கிடையாது. நம்ம எதுக்காக போறோம் அப்படின்னா பகவானால பார்க்கப்படுவதற்காக போறோம். ஏன்னா நான் என்ன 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 ஒரு எண்ணத்துல போறோம் அப்படின்னா, நான் ஒரு பெரிய ஆளு, நான் போய் இன்னைக்கு அந்த பகவானை பார்த்து இன்னைக்கு வந்து வேஷ்டி சரியா கட்டியிருக்காரு, சரியா அந்த அந்த பொட்டு சரியா வைக்கல, அந்த காதுக்கு சரியா ஜிமிக்கு சரியா போடல, மாலை என்ன எப்படி போட்டு வச்சிருக்காரு, என்ன எப்படி இருக்கு, இன்னைக்கு ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அந்த பகவானை எடை போடுறதுக்காகவோ, அவரை போய் நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்ட்டு அவருக்கு வந்து நான் சஜஷன் கொடுக்கறதுக்காகவோ நான் போறது கிடையாது. இப்போ நான் போய் பார்த்து ஆஹா நல்லா இருக்காரு, இன்னைக்கு நான் இன்னைக்கு நிறைய அனுபவிச்சேன் அப்படின்ட்டு அந்த பக்தி விஷயத்துல என்ன பண்ணக்கூடாது, நான் அனுபவிச்சேன் அப்படிங்கிற நேரத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் ஒருத்தர் என்ன பண்ணுது, மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்தில் தள்ளி விடுது இல்லையா. நான் கீர்த்தன் அனுபவிச்சேன், ஐ என்ஜாய்ட் கீர்த்தன். ஸோ நம்ம என்ஜாய் பண்றதுக்காக கீர்த்தன் கிடையாது. கீர்த்தன் அப்படிங்கிறது பகவானுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இருக்கு. நான் பகவானால ஆனந்திக்கப்பட வேண்டியவன், நான் ஆனந்தப்படுபவன் கிடையாது, நான் அவரால் ஆனந்திக்கப்பட வேண்டியவன் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளுடைய அடிப்படை விஷயமே. ஆனா என்ன பண்றோம், இதை மறந்துட்டு நான் அனுபவிக்கிறேன் இதுதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெளியில ஜட உலகத்துல நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கான் நான் அனுபவிப்பாளர், நான் தான் அனுபவிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கான். அதே எண்ணத்தை என்ன பண்ணணும், நம்ம இப்ப ஆன்மீகத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அதே பௌதிக எண்ணத்தை ஆன்மீகத்துல கொண்டு வந்து நான் அனுபவிச்சேன், நான் கீர்த்தன் அனுபவிச்சேன், நான் பிரசாத் அனுபவிச்சேன், நான் லட்சம் அனுபவிச்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு, நான் ரொம்ப அனுபவிச்சேன். நம்ம அனுபவிக்கிறதுக்காக கிடையாது. ஒரு முறை பக்தி சிதா சரஸ்வதி டாக்கூர் இருக்கிற அந்த காலத்துல ஒரு பெரிய டோனர், அவர் வந்து மாசத்துக்கு அப்பயே 2 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு, டொனேஷன் கொடுப்பாரு. ஸோ இப்ப 2 லட்சம் அப்படிங்கறத அன்னைக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு 2 கோடி மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாமே. ஸோ அப்படி டொனேஷன் கொடுக்குற ஒரு நபர் என்ன பண்றாரு, அன்னைக்கு ஆசிரமத்து வந்திருக்கார். அந்த பின்னாடி அன்னைக்கு பக்தி சிதா சரஸ்வதி டாக்கூர் அன்னைக்கு ஏகாதசி. ஸோ இன்னைக்கு ஏகாதசி போல அன்னைக்கும் ஏகாதசி நடந்துட்டு இருந்துச்சு. ஏகாதசி அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, அன்னைக்கு பஜன் போயிட்டு இருக்கு. ஸோ பஜன் நடந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நல்ல பிரம்மச்சாரி, அவர் நல்லா அழகா பாடுவார், ரொம்ப மதுரமா பாடுவார். ஸோ அந்த பிரம்மச்சாரிய நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. யார், பக்தி சிந்தா சரஸ்வதி டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவரை பாட சொல்லுங்க அவர் நல்லா பாடுவார் அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணார் அன்னைக்கு, பக்தி சிந்தா சரஸ்வதி டாக்கூர் அன்னைக்கு அந்த ஆசிரமத்துல இருக்கிறதுல யாருக்கு பாடவே தெரியாதோ அவனை தான் பாட வச்சாராம். பாட வச்ச பின்னாடி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்புறம் தான் சொன்னார், நீ அனுபவிக்கிறதுக்காக இல்லப்பா பாட்டு அப்படிங்க, கீர்த்தன் அப்படிங்கிறது நீ அனுபவிக்கிறதுக்காக கிடையாது, பகவானுடைய திருப்திக்காக தான் பாடணுமே தவிர நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடாது. ஸோ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்துல இருந்தா என்ன பண்றோம் நம்ம இன்னைக்கு, அப்படி போக போக தான் என்ன ஆயிடுது, எனக்கு பிடிச்ச விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்றோம், நல்ல விஷயத்தை விட்டுறோம். பிரவிற்த்தி மார்க்கம் நிவர்த்தி மார்க்கம் இருக்கு இல்லையா. எனக்கு பிடிச்ச விஷயமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த உலகத்துல பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு எது நல்லதோ அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அதுதான் இந்த ஜட உலகத்துல போயிட்டு இருக்கு, அப்படிதான் ஜட உலகம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி வேண்டாம், எனக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிறது ஆன்மீகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆன்மீகத்து வந்திருக்கும். எனக்கு பிடிச்ச விஷயத்தை காட்டிலும் நல்ல விஷயத்த பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்து வந்திருக்கும். ஸோ ஆன்மீகத்துக்கு வந்து நம்ம என்ன பண்றோம், அதே புத்தி என்ன பண்றோம், இங்கேயும் கொண்டு வந்து திணிச்சிட்டு இருக்கோம். எனக்கு பிடிச்ச கீர்த்தனம், எனக்கு பிடிச்ச உபன்யாசம், எனக்கு பிடிச்ச நபர், எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்ச பிரசாதம், இங்க என்ன பண்றோம், எனக்கு பிடிச்ச விக்கிரகம், எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்ச என்ன பண்றோம், இங்க மறுபடியும் நம்மளுடைய அந்த எண்ணத்தை கொண்டு வைக்கிறோம். ஸோ மக்களுக்கு புரியறது கிடையாது, எப்படிப்பட்ட கீர்த்தனம் எப்படிப்பட்ட கீர்த்தனம் கேட்கணும், எப்படிப்பட்ட உபன்யாசம் கேட்கணும், எப்படிப்பட்ட விஷயங்களை படிக்கணும், எப்படிப்பட்ட சேவை பண்ணணும் தெரியாது கிடையாது. இன்னைக்கு வந்து கீர்த்தனம் அப்படின்ற பேர்ல பல அபத்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. கீர்த்தனம் அப்படின்னா நம்மளுக்கு சைதன்ய மகாபிரபு நல்ல உதாரணம் கொடுத்துருக்காரு. கீர்த்தனம் அப்படின்னா கர்த்தால் மிருதங்கம், அவ்வளவுதான். இது ரெண்டு வச்சுதான் கீர்த்தனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சங்கா பாஜே, கண்டா பாஜே, மதுரா மிருதங்கா பாஜே, பஜே கரத்தால. ஸோ இந்த விஷயத்த வச்சு என்ன பண்ணும், ஒருத்தர் கீர்த்தனை பண்ண தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி கீர்த்தனை பண்ணா சைதன்ய மகாபிரபு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம இன்னைக்கு வந்து நிறைய விதவிதமான வாத்தியங்களை வச்சு கீர்த்தனம் தேவை கிடையாது. எதுக்காக, மக்களை ஈர்ப்பதற்காக. ஸோ நம்ம என்ன ஆயிடுறோம், அப்ப ஒரு என்டர்டைனர் ஆயிடுறோம், ஒரு தெருக்கூத்து இல்லைன்னா வந்து கூத்து ஆடிக்கிறவங்களா ஆகி போயிடும். என்ன பண்றோம், மக்களை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம என்ன பண்றோம், இசை வாசிக்கிறதுக்கோ பாடுறதுக்கோ ஆரம்பிச்சிடும். அதுக்காக செய்யறது கிடையாது, கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செய்யணும். ஸ்ரீல பிரபுபாதர் வந்து முதல் அமெரிக்காவுக்கு போகும்போது அவர்கிட்ட ஒரு சின்ன மிருதங்கம் மட்டும்தான் இருந்துச்சு, மிருதம் கூட கிடையாது, ஒரு சின்ன டப்பா மாதிரி இருந்துச்சு. அதை வச்சுதான் அவர் பாட ஆரம்பிச்சாரு.
அதான் அவர் கீர்த்தன் பண்ண ஆரம்பிச்சார். உலகத்தையே தன் வசப்படுத்திட்டார். எப்படி? வெறும் ஒரே டியூன் தான். சில ப்ராப்பர் டியூனிங் எடுத்து பாருங்க, எந்த கீர்த்தன் பண்ணாலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, இதே டியூன் தான். அவர் ஆரம்பிச்சது 66 ஆரம்பிச்சு 77 வரைக்கும் இதே டியூன் தான் பாடினார். இந்த ஒரு டியூன்லயே உலகத்தையும் என்ன பண்ணிட்டார், மயக்கிட்டு எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண பக்தி கொடுத்துட்டார். இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் கீர்த்தனை பண்ண போது நம்மளுக்கு புரியும். கொஞ்சம் கண்ணை மூடி நீங்க அந்த கீர்த்தனத்தை கேட்டு பாத்தீங்க அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு கிருஷ்ணரை உருகி கூப்பிடுறார். அதே போல உதவியற்ற நிலையில, கிருஷ்ணா எனக்கு உன்னை தவிர வேற யாரும் துணை கிடையாது, காப்பாற்றுவர் கிடையாது, எனக்கு உன்னை தவிர வேற நாதன் யாரும் கிடையாது அப்படிங்கிற உதவியற்ற நிலையில அவர் எப்படி கிருஷ்ணரை கூப்பிடுறார். ஸ்ரீல பிரபாத சொல்லுவார், எப்படி இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லும் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தையானது தன்னுடைய அம்மாவிற்காக எப்படி அழுகுமோ அப்படி அழுது கூப்பிடணும்னு சொல்லி சொல்லுவார். சின்ன குழந்தை, என் குழந்தைய பார்த்தாவே தெரியும் எனக்கு, அந்த குழந்தைக்கு நம்மளை தவிர வேற யாருமே தெரியாது இந்த உலகத்துல. தனக்கு இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, தனக்கு ஏதாவது விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, வேற யாருக்கிட்டே பேச முடியாது, ஏன்னா வேற யாரையும் தெரியாது. ஸோ நம்ம ஏதாவது கொஞ்சம் கோமா பேசிட்டா கூட எங்க போய் சொல்லும் அந்த குழந்தை, தன்னுடைய கஷ்டத்தை எங்க போய் சொல்லிக்கும், எங்கேயும் சொல்ல முடியாது, மறுபடியும் நம்ம கிட்ட தான் வந்தாலும். ஸோ அப்ப வந்து எப்படி அழுது ரொம்ப தீனமான குரல்ல அந்த அம்மாவுக்காகவோ இல்லை அப்பாவுக்காகவோ கூப்பிடுமோ, அது போல ஒரு பக்தன் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கிருஷ்ணருக்காக இந்த மந்திரத்தை சொல்லும் போது அப்படிப்பட்ட உதவியற்ற நிலை, உண்மையில உதவியற்ற நிலையில, உண்மையில உதவியற்ற நிலையில தான் இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க நம்மளுக்கு பாதுகாப்புக்கு, ஒரு பெரிய பாதுகாப்பு அரண்மனை மாதிரி கட்டி வச்சுட்டு நடுவில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பா இருக்க நினைச்சிட்டு இருக்கோம். பட் அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, மண் பொம்மை மாதிரி தான், கரைஞ்சு போயிடுவாங்க, சீக்கிரமா கரைஞ்சு போயிடுவாங்க. ஸோ அப்படி நமக்கு இந்த உலகத்துல வேற எந்த பாதுகாப்பும் கிடையாது, வேற எந்த அரணும் கிடையாது பகவானுடைய நாமத்தை தவிர அப்படிங்கிற எண்ணத்தோட ஸ்ரீல பிரபாதர் அப்ப அந்த கீர்த்தனை பண்ணார். ஏன்னா அவருடைய சிச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. அவர் இந்தியாவிலிருந்து வந்துட்டார், அமெரிக்காவுக்கு வந்துட்டார். இனிமேல அவருக்கு சொல்லிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் கிடையாது, சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணம் ஒன்றும் கிடையாது, பேரு கிடையாது, புகழ் கிடையாது, அங்கே அமெரிக்காவில் அவர் யாரையுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒன்று தான், கிருஷ்ணர் மட்டும்தான். ஸோ அதனால அந்த உதவியற்ற நிலையில், கிருஷ்ணா எனக்கு இனிமேல யாரும் கிடையாது, நீங்க மட்டும்தான் கதி அப்படிங்கிற நிலைமையில என்ன பண்ணார் ஸ்ரீல பிரபாதர், அந்த கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சார். கிருஷ்ணர் உலகத்தையே கொடுத்தார். ஸோ அப்படிப்பட்ட நிலை ஒருத்தர் என்ன பண்ணும், கீர்த்தனை பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்லணும். அப்படி கீர்த்தனை பண்ணும் அப்படின்னா, கண்டிப்பா அந்த கீர்த்தனமானது ஒருத்தரை தூய்மைப்படுத்தி அவனுக்கு பக்தியை கொடுக்கும். இல்லைன்னா எத்தனையோ இன்னைக்கு பாடல்கள் இருக்கு, எம் எஸ் சுப்புலட்சுமி பாடாத பாடலா, அவங்க எவ்வளோ அழகா ரம்யமா பாடியிருக்காங்க. ஸோ நம்ம அவங்களாம் இமிட்டேட் பண்ண முடியாது. ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு அழகா பாடணும், இல்லை நல்ல வாத்தியங்களை வாசிச்சு மக்களை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை விட்டணும். மனோரஞ்சனமான விஷயத்த பேசுறதை விட்டணும். மக்களை ஈர்ப்பதற்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கிறத காட்டிலும், கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அந்த கிருஷ்ணர் திருப்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா எல்லாரும் திருப்தி ஆயிடுவாங்க. கிருஷ்ணர் எப்ப திருப்தி அடையலையோ அப்ப யாரும் திருப்தி அடைய போறது கிடையாது. நம்ம ரொம்ப அழகான விஷயங்களை செஞ்சாலுமே கூட, சில பிரபாதர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில நேரடியாவே செஞ்சு காட்டியிருக்கார். கிருஷ்ணர் திருப்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா, யஸ்மின் துஷ்டே ஜெகத்துஷ்டிகி, கிருஷ்ணர் திருப்தி அடைஞ்சாருன்னா உலகமே திருப்தி அடையும். கிருஷ்ணர் திருப்தி அடையலை அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணாலும் யாரும் திருப்தி அடைய போறது கிடையாது. ஸோ அதனால அந்த ஆன்மீக உலகத்துல நம்ம செய்யக்கூடிய ஆன்மீக தொண்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்குமா, இது கிருஷ்ணருக்கு சம்மதமானதா, இது ஆச்சாரியர்கள் சொன்னதா அப்படின்னு என்ன பண்ணும், நம்ம என்னைக்கும் கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம செய்யக்கூடாது. புதுசு புதுசா நம்ம வந்து வழிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது வந்து மக்களை திருப்திப்படுத்தும், இது திருப்திப்படுத்தும், இந்த மாதிரி வாத்தியங்களை வாசிச்சு ராக் பேண்டு இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்ப என்ன பண்றோம், நம்மளுடைய ரஜோகுணத்தை மறுபடியும் இதுல கொண்டு தான் வைக்கிறோம். நம்முடைய ரஜோகுணத்தை தமோ குணத்தை இன்னும் அதிகப்படுத்திட்டு தான் இருக்குமே தவிர, எங்க சத்துவகுணத்தை வளர்த்துக்கிறது கிடையாது. ஓகே, ராக் பேண்டு பிடிக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்புறம் டண்டனக்கா போட்டு இது பாடினா கூட தான் நிறைய பேர் பாட போறாங்க இல்லையா. ஸோ நீங்க வந்து அதுக்கு ஹரே கிருஷ்ண மந்திரம் கூட பாட தேவையில்லை. இன்னைக்கு தமிழ் வாத்தியம் இருக்கு இல்லையா, பறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அடிச்சாங்கன்னா நீங்க எதுவும் பாடவே தேவையில்லை, சும்மா அடிச்சாவே போதும், குடிகாரம் கூட ஆட ஆரம்பிச்சிருவான்.
ஒன்னும் தெரியாத கூட ஆட ஆரம்பிச்சிடும். அப்ப அவனுக்குலாம் வந்து என்ன சொல்லலாம், அவனுக்குலாம் எக்ஸ்டசி வந்துருச்சா, அவனுக்குலாம் வந்து பக்தி பரவசம் வந்துருச்சா, என்ன கிடையாது. ஸோ இதுக்கு பேர் பக்தி பரவசம் கிடையாது. ஸோ நம்மளுடைய ரஜோகுண தமகுணத்தை அதிகப்படுத்துறதுக்கு பேர் பக்தி பக்தி விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சத்துவகுணத்தை அதிகப்படுத்தணும், அது நீங்க புரியறது கிடையாது. ஸோ என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், மக்களை என்ன திருப்திப்படுத்தும், மக்களை எது திருப்திப்படுத்தும் அப்படின்ற எண்ணத்துக்கு போயிட ஆரம்பிச்சிடும். மக்கள் ஏற்கனவே அந்த எண்ணத்துல தான் இருக்காங்க. நான் எங்க திருப்தி அடைகிறது, எங்க என் சந்தோஷம், எங்க என் சந்தோஷம், எங்க என் சந்தோஷம்னா ஒவ்வொரு பொருளையும் பார்த்துட்டு இருக்கும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களை கோயிலுக்கு வந்த பின்னாடி, ஆன்மீக உலகத்துக்கு வந்த பின்னாடி, இங்கேயும் நம்ம வந்து அவங்க சந்தோஷத்துக்காக பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கிடையாது. ஆன்மீக இந்த கோயில் அப்படிங்கிறது வைகுண்டம், வைகுண்டம் அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இருக்கு, வேற யாருடைய சந்தோஷத்துக்காக கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் கிருஷ்ணருடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான். ஸோ அப்படி நம்ம பார்த்து கிருஷ்ணருடைய சந்தோஷத்துக்காக மட்டும் ஒரு காரியத்தை பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கிருஷ்ணர் திருப்திக்காக பண்ண ஆரம்பிச்சோம், அதுக்குன்ட்டு நான் வந்து கிருஷ்ணர் திருப்திக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என் இஷ்டம் வந்த மாதிரி பண்றது கிடையாது. கிருஷ்ணர் திருப்திக்காக பண்றோம் அப்படின்னா த பெஸ்ட் பண்ணும். சாஸ்திரத்தின் அடிப்படையில நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிறந்த வகையில என்ன பண்ணும், கிருஷ்ணருக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கும். ஆச்சாரியர்களுடைய வழிகாட்டலை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணும், அந்த ஆன்மீக செயல்களை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்கும். அது இல்லாதனால என்ன பண்றோம், ஒருத்தன் நான் எனது அப்படின்ற அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். திருஷ்ட திருஷ்டயோகோ அப்படின்ட்டு நான் பார்ப்பவன், நம்ம பார்க்கவன் கிடையாது, நாம் பார்க்கப்பட வேண்டிய பொருள் அவ்வளவுதான். நம்ம கோயிலுக்கு போகும்போது எந்த மாதிரி இடத்துல போகணும் அப்படின்னா, நான் போய் கிருஷ்ணரை பார்க்க போறேன், நான் போய் பகவானை பார்க்க போறேன் அப்படின்ற எண்ணத்துல இல்லாம, பகவானுக்கு முன்னாடி நான் போய் சேவகன். ஸோ பகவான் என்னை பார்த்து ஓகே இன்னைக்கு வந்திருக்கானா, ஓகே என்னுடைய சர்வன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு நம்மளை பார்த்தா போதும், நம்ம போய் அவரை பார்க்க போறது கிடையாது. அப்படின்லாம் என்ன போயிடும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த எண்ணம் வந்துடும், இன்னைக்கு நான் போய் பார்த்தேன் அந்த கோயில்ல ஒன்றும் சரியில்லை, பகவான் ஒன்றும் சரியில்லை, நடந்திருக்கு. பிருந்தாவனத்துல சுரதாசன் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து கண்ணு போயிடுச்சு. கண்ணு போன பின்னாடி அன்னைக்கு ஏகாதசி, அந்த கோயிலில் கிருஷ்ணர் கோயில் அன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமான அலங்காரம் பண்ணி வச்சிருக்கார் கிருஷ்ணருக்கு அந்த பூஜாரி. அலங்காரத்தை பண்ணிட்டு அன்னைக்கு சரி நிறைய மக்கள் வரப்போறாங்க, அன்னைக்கு ஏகாதசிக்கு நிறைய பேர் பகவானை பார்க்க போறாங்க அப்படின்ட்டு அவரெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்கார். அன்னைக்கு பயங்கரமான மழை, பெரிய மழை கொட்டுது, மக்கள் ஒருத்தர் கூட வரவே இல்லை. இந்த சுரதாசர் மட்டும் என்ன பண்றாரு, முன்னாடி அந்த கோயில் முன்னாடி இருந்துட்டு பகவான் மட்டும் இருந்துட்டு அவர் பாட்டு பாடிட்டு இருக்கார். சுரதாசர் ரொம்ப ஃபேமஸான பிரசித்தி பெற்ற ஒரு பக்தர், கிருஷ்ண பக்தர் தான். அவர் பாடிய நிறைய பாடல்கள்லாம் இருக்கு, ஹிந்தி பாடல்கள்லாம் பிரஜபாஷையில பாடியிருக்கார். ஸோ அவர் பகவான் முன்னாடி நின்றுட்டு அழகா பாடிட்டு இருக்கார். அந்த பூஜாரிக்கு இவரை பார்த்தோன்னே பயங்கர வெறுப்பும் கோவம் வந்துருச்சு. சே இவன் பார் குருடன், நம்ம இவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம், இந்த குருடன் வந்து நம்ம கோயில வந்து பார்த்துப்பான், இவன் குருடன் வந்து பார்த்துட்டு இருக்கானே என்ன பிரயோஜனம், குருடன் பார்த்து என்ன பிரயோஜனம், நிறைய மக்கள் வந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். அவரை கூப்பிட்டு போய் அந்த பக்கம் போ, நீ வந்து உட்காந்துருக்க என்ன பிரயோஜனம், இன்னைக்கு பார் மழை வந்ததுனால யாரும் பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு திட்டுறாரு. அப்ப சுரதாசர் பாட்டிலயே சொல்றார், சிரிச்சுட்டே சொல்றார், யாரு யாரப்பா பாக்குறது, பகவான் நம்மள பாக்குறாரே தவிர நம்ம பகவான பார்க்க முடியாது. எப்ப நம்ம பகவான பாக்குறோம் நினைச்சிட்டு நீ பாத்துட்டு இருக்கிய, உன்னை விட குருடன் வேற யாரும் கிடையாது, உட்தான் உண்மையான குருட்டுத்தனம், பகவான் தான் என்ன பார்க்க முடியும், நான் பகவான பார்க்க முடியாது. சோ அந்த இடத்துல நீ பகவான் நினைக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உபதேசம் சொல்லுவார். சோ அப்படி ஆன்மீக உலகத்துக்கு வந்த பின்னா நம்ம என்ன பண்ணும், இந்த ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கணும், நான் அனுபவிப்பவன் கிடையாது, நான் அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள், பகவான் தான் என்னுடைய அனுபவிப்பாளர், திருஷ்டு திருஷ்டயோகம். ஸோ அதனால ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படின்னு சொல்லும் போது அந்த முதல் வரியிலேயே நம்மளுக்கு இந்த அர்த்தத்தை பார்த்துருக்கோம். ஈஷானாம் வசதி வஷ்டு ஈஷானாம் வசதி அப்படின்னா ஈசனால சுற்றப்பட்டு, ஈசனால் சுற்றப்பட்டு ஈசன் மேல சுற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகம் அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட சொல்றாங்க. வேஷ்டி ஈஷா வேஷ்டி அப்படின்ற பிரிச்சு பார்க்கலாம். பஸ் அப்படின்ற தாத்து அப்படிங்கறத பார்த்தனா சுற்றி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இல்ல, பஸ் அப்படிங்கிறது வேஷ்டி அப்படிங்கிற ஒரு பொருளாகவும் நம்ம பார்க்கலாம். வேஷ்டி அப்படின்னு என்னது, இங்க போட்டிருக்கலாம் மேல போட்டிருக்கலாம், இதான் வேஷ்டின்னு சொல்லி சொல்றோம். இந்த வேஷ்டி என்ன பண்ணும் அப்படின்னா உடம்ப சுத்தி இருக்கும், உடலை கவர்ந்திருக்கும், உடல் தெரியாது, உடலுக்கு அதீனமாக இருக்கும், உடலுக்காகவே இருக்கும், தனக்கென்று ஒரு சுதந்திரம் இல்லாம உடலுடைய ஒரு சேவைக்காகவே இருக்கும்.
ஸோ இதுதான் வேஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்றோம். உள்ள இருக்கக்கூடிய உடம்பு வந்துருச்சுன்னா வேஷ்டிக்கு மறுபடியும் இருக்காது, வேஷ்டி கீழே விழுந்துடும் இல்லையா. ஸோ அது போல இந்த பிரபஞ்சமானது பகவானை சுற்றி இருக்கு, பகவானால சுற்றப்பட்டு இருக்கு, பகவானுக்காகவே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுதான் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படின்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் மந்திரத்திலேயே நமக்கு ஆச்சாரியர்கள் காட்டுறாங்க. ஸோ அப்படி திருஷயோகோ அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ரொம்ப அழுத்தமா நம்மளுக்கு கௌடிய சம்பிரதாயத்தை சொல்லி கொடுத்திருக்கார். நாம் பார்க்கப்பட வேண்டியவன் நான் பார்ப்பவன் கிடையாது, நான் அனுபவிக்கப்பட வேண்டியவன் நான் அனுபவிப்பாளன் கிடையாது, நான் பகவானுடைய கையில கருவிதான் நான் செய்பவன் கிடையாது அப்படிங்கிற அகிருத்திரத்த கர்த்திரு புத்தி அப்படிங்கிற நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கக்கூடாது. நான் கர்த்தா கிடையாது அப்படிங்கிற அந்த புத்தியோட இருக்கணும். நான் செய்பவன் கிடையாது, பகவான் தான் என்னை செய்விக்கிறான், நான் பக்தி பண்றேன்னு கூட கிடையாது, பகவான் தான் என்னை பக்தி செய்ய வைக்கிறான், பகவானுடைய கருணையினால தான் நான் பக்தி பண்றேன் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணும், ஒருத்தரும் பக்தி பண்ண ஆரம்பிக்கும். நான் பக்தி பண்றேன் அப்படின்ற எண்ணத்துல என்னைக்குமே இருக்கக்கூடாது. பகவானுடைய கருணை, பக்தர்களுடைய கருணை, இன்னைக்கு நான் உட்காந்து பாகவதம் படிச்சிட்டு இருக்கேன், பாகவதம் கேட்டுட்டு இருக்கேன், பாகவதம் சொல்லிட்டு இருக்கேன், பாகவத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன், எல்லாம் பக்தனுடைய பகவானுடைய கருணை தான், பக்தருடைய கருணை தான் அப்படின்ற அந்த எண்ணத்துல இருக்க தெரியணும். அதுதான் உண்மையும் கூட. யோகியத்தை விச்சாரே கிச்சு நகி பாய் தொமார கருண சார பக்தினோ டாகூர் சொல்றாரு. என்னோட யோகியத்தை என்னது, யோகியத்தை விசார, யோகியத்தை விசாரம் பண்ண ஆரம்பிச்சேன்னா கிச்சு நகி பாய், ஒரு யோகியத்தையும் கிடையாது எனக்கு, ஆன்மீகத்தை பயிற்சி பண்றது எனக்கு ஒரு யோகியத்தையும் கிடையாது, உள்ளார அவ்வளவு அழுக்கு இருக்கு. ஆனா நான் எதனால இந்த ஆன்மீகத்தை பயிற்சி பண்றேன், தொமார கருண சார, உங்களுடைய கருணை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை கொண்டுதான் நான் பக்தி பண்ண முடியும் தவிர என்னோட யோகியத்தை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸ்ரீல பிரபுபாதர் கிட்ட அந்த சிஷ்யர்கள் கேட்டாங்க, ஸ்ரீல பிரபுபாத் நீங்க சொன்னீங்க இல்லையா ஒருத்தன் பக்தி பண்ணும் அப்படின்னா, ஏஷாம் தொந்தகதம் பாபம் ஜனானா புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தேமாம் திருடவிரதாக அப்படின்ட்டு எல்லா விதமான பாபங்களையும் துளைச்சி அவன் நிறைய புண்ணிய கர்மங்கள் அதிகமாச்சு அப்படின்னா அவன் பக்தி பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. நாங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கோம் பிரபுபாத் அப்படின்ட்டு அந்த மேற்கத்திய நாள்ல பக்தர்கள் எல்லாம் கேட்கிறாங்களா, அந்த சிஷ்யர்கள் எல்லாம் கேட்கிறாங்க. அவங்க ஒரு புண்ணியம் பண்ண மாதிரி தெரியல, அவ்வளவு பாபகரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதனால வெளி அந்த அயல்நாட்டுல பிறந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேட்கறாங்க, பிரபுபா நாங்க என்ன புண்ணியம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. பிரபுபா சிரிச்சுட்டே சொல்றாரு, நீ எந்த புண்ணியம் பண்ண வேலை, நான் உனக்கு புண்ணியத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன், உன்னுடைய பேங்க்ல நான் அமௌண்ட்டை கொடுத்துட்டு நானே அதை வித்ட்ரா பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அது போல ஐ மேட் யுவர் புண்ணிய அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்படி இன்னைக்கு கிருஷ்ணருடைய கருணையினால பக்தர்களுடைய கருணையினால ஏதோ நம்ம பக்தி பண்ண முடிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, நம்மளுடைய கருணை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அதனால என்ன சொல்றாரு, அப்படிப்பட்ட அந்த தப்பான உணர்வு இருக்கு இல்லையா, நான் அனுபவிப்பாளன் இது என்னுடையது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை போர்க்கக்கூடியவர் யாரு, சங்கர்ஷண பகவானா. அதனால அவருக்கு பேர் சங்கர்ஷணர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த தவறான பொய் தன்னுணர்வுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அனுபவிப்பாளன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை போக்குவதனால அவருக்கு சங்கர்ஷணர் அப்படின்னு பேர். சோ அந்த பகவான் என்ன பண்ணுவாரு, இந்த பொய்யான எண்ணத்தை அகற்றக்கூடியவரா இருக்காரு. சோ பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காருன்னு சொல்லி சொல்லும் போது, எஸ்ஸைதம் க்ஷிதிமண்டலம் பகவதோ அனந்த மூர்த்தேஹே சஹஸ்ர சீருஷா ஏகஸ்மின் ஏக சீருஷே த்ரியமானானாம் சித்தார்த்த இவ லக்ஷதே அப்படின்ட்டு தன்னுடைய ஆயிரம் ஆயிரம் தலைகளால தலைகள் இருக்கக்கூடிய அந்த சங்கர்ஷண பகவானுடைய தலையில ஒரு தலையில இந்த மொத்த பிரபஞ்சம் இந்த மொத்த அண்டமானது ஒரு சின்ன கடுகு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா, அப்படி சங்கர்ஷண பகவான் அவ்வளவு பெருசா இருக்காரா, அவர் தலையில் இருக்கக்கூடிய அந்த இவ்வளவு பெரிய பிரபஞ்சமும் ஒரு சின்ன கடுகு போலதான் இருக்குமா, அப்படி அவரு இந்த உலகத்தை தாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த சங்கர்ஷண பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, எஸ்யஹா வா இதம் காலேனோ உபசிருஜ்ய மார்ஷ விரஞ்சி ருச்சிர பிரமாத் புவர் அந்தரேன சங்கர்ஷனோ நாம ருத்ர ஏகாத வியூஹஸ் த்ரி அக்ஷஸ்திரீ சிகம் சுலம் உத்தமாபியாம் உதசிதத் அப்படின்ட்டு இந்த மூ உலகத்திற்கும் தோற்றம் அப்புறம் பாதுகாப்பு அப்புறம் அழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான சிருஷ்டி ஸ்தானம் லயம் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரணமா இருக்கக்கூடியவர் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கோபத்தை அப்படி பொறுமையா வச்சிட்டு இருக்காராம். இந்த உலகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தன்னுடைய இரண்டு புருவங்களுக்கு மத்தியில இருந்து என்ன பண்றாரு, பதினோரு ருத்ரர்களை அஷ்டாவச ஏகாதச ருத்ரர்களை உற்பத்தி செஞ்சு அவங்க மூலியமா இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அழிப்பதற்கு சங்கர்ஷர் தான் காரணமா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அந்த அனந்த சேஷனுடைய
ரூபம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரூபத்தை வந்து வர்ணிக்க ஆரம்பிக்கிறோம். சுகதேவ கோஸ்வாமி அவர் வெறும் அனந்த சிஷன் மட்டும் கிடையாது, அவருக்கு நம்மை போன்ற ஒரு மனித சரீரமும் இருக்கான். அந்த சரீரத்துல அந்த அனந்த சிஷன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, எஸ்யாங்கிரி கமல யுகல அருண விஷாத நகமணி ஸ்தண்ட மண்டலேஷு அஹிப்பத்திய சக சதாவார்ஷிபிர் ஏகாந்த பக்தி யோகேஸ்வராந்த ஸ்வ வதன பரிஸ்புரத் குண்டல பிரபோ மண்டித கண்டஸ்தானாதி அதி மனோகராணி பிரமோதித மனச கலு விலோகயந்தி. என்ன சொல்றாரு, அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய திருப்பாதங்கள் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய கால், அந்த கால் வந்து அப்படி ஒரு சிகப்பு கலர்ல பிங்க் கலர்ல இருக்கான். அந்த பாத அந்த காலுக்கு மேல இருக்கக்கூடிய நகங்கள், அந்த நகங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கு அப்படின்னா கண்ணாடி மாதிரி மின்னுதான். சோ அப்படிப்பட்ட அந்த கண்ணாடி போன்ற அந்த நகங்கள்ல, கால் நகங்கள்ல பக்தர்களும் மற்றும் பல்வேறு விதமான பெரிய பெரிய அந்த நாகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய முகத்தை பார்த்து அழகுபட்டுக்குதான். இது ஒரு உதாரணம். என்னது, அனந்த சேஷன் அவருடைய திருப்பாதம், அந்த திருப்பாதமானது செவ்வி திருப்பாதம், ரொம்ப சிவந்து இருக்கான். அந்த பாதத்து மேல இருக்கக்கூடிய நகம், அந்த நகம் வந்து பளிச்சுன்ட்டு எந்த விதமான பாலிஷ் எல்லாம் பண்ணாம அப்படி கண்ணாடி மாதிரி பல பல பலன் இருக்கான். அந்த கண்ணாடி போன்ற அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய நகத்துல பல பக்தர்களும் பல்வேறு விதமான நாகங்கள் என்ன பண்ணுது, தன்னுடைய முகத்தை பார்த்து ஆஹா எவ்வளவு அழகா இருக்குன்னு நினைச்சுக்கிறான். எப்படி அழகா இருக்கா, தன்னுடைய முகம் அழகா இல்லையா, அந்த அனந்தசேஷன் வந்து என்ன பண்ணிருக்காரா, மேல பல்வேறு விதமான பூஷணங்களை வந்து அணிஞ்சிருக்காரா, காதுகள்ல குண்டலங்களும் கழுத்துக்கள்ல ஹாரங்களும் இருப்புல வந்து ஒட்டியானம் போன்ற பல்வேறு விதமான நூபுரங்களை அணிஞ்சிட்டு இருக்கனால, அந்த ஆபரணங்கள் அணிஞ்சிட்டு இருக்கனால அந்த ஆபரணத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமானது அவங்க முகத்துல டால் அடிக்குதான். அந்த முகத்துல அடிக்கும் போது அந்த அவருடைய உடல்ல இருந்து அவருடைய பிரகாசமானது தன்னுடைய முகத்துல விழுறதுனால தன்னுடைய முகம் அழகா இருக்க மாதிரி தெரியுதான். அந்த அழகான முகத்தை அவங்க வந்து அனந்த சேஷனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களா. சோ ஒருத்தனுக்கு உண்மையானுமே ஏதாவது அழகு இருக்கு அப்படின்னா அது காரணம் என்னது, பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு அம்சம் தான் நமக்கு இருக்கக்கூடிய எல்லாமே. ஒருவனுக்கு நல்ல கல்வி இருந்தாலும் சரி, அழகு இருந்தாலும் சரி, பௌருஷம் ரிஷுஹு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்ல, புருஷனுக்கு ஒரு பௌருஷம் அப்படின்னா ஒரு சக்தி ரிஷு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய தனித்திறமை சக்தி யார் அப்படின்னா அந்த பகவானுடைய சொரூபம் தான். ஒருத்தனுக்கிட்ட ஒரு தனித்திறமை இருக்கு, சக்தி இருக்குன்னா என்ன புரிஞ்சுக்கணும், அவன்கிட்ட பகவானுடைய சக்தி அவனுக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுக்கணும். சோ அப்படி அந்த எல்லாரும் அவரை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய கைகள், அவருடைய கைகள் எப்படி இருக்கு அப்படின்னா வெள்ளி வெள்ளியினால் ஆக்கப்பட்ட ஒரு பெரிய தூண்கள் போல இருக்கான், வெள்ளி தூண் போல இருக்கான். அந்த வெள்ளி தூண் போல இருக்கக்கூடிய அந்த கைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ்ஐ வகைய நாக ராஜகுமாரியாக ஆஷிஷ அசாசனாச்ச அங்க வலய விலாசித விஷாத விபூல த்வல சுபங்க ருச்சிர புங்க ரஜத ஸ்தம்பேஷு அக்ரு சந்தன குங்கும அப்படின்ட்டு அந்த வெள்ளியை வெள்ளியை உருக்கி ஊத்துற மாதிரி அவருடைய நீண்ட திருக்கைகள்லாம் இருக்கான். அந்த கைகள் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய நிறைய நாக பத்னிகள், நாக பத்னிகள் கிடையாது, நாக நாககுமாரிகள் கன்னிகளா இருக்கக்கூடிய கல்யாணமாக என்ன பண்றாங்கன்னா அந்த அனந்த சிஷனுடைய கைகளுக்கெல்லாம் சந்தனம் பூசுறாங்களாம். சந்தனம் அகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு விதமான அனுலேபங்களை வந்து பூசுறாங்களாம். பூசும் பொழுது அவங்களுக்கு வெக்கம் அதிகமா வருதா அந்த பகவான் மேல அந்த பூசும் பொழுது. பகவான் பாக்குறாரா, சங்கரஷன் அவங்கள பாக்குறாராம், நிறைய உருட்டி உருட்டி பாக்குறாரா, அந்த கண்ணை உருட்டி உருட்டி பார்க்கும்போது அவருடைய கண்கள்லாம் அதனாலேயே சிகப்பா தெரியுதான். சோ பகவான் நம்மளை பாக்குறார், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அழக நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதலை பகவான் புரிஞ்சுக்கிட்டார், நமக்கு இருக்கக்கூடிய வெக்கத்தை பகவான் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சந்தோஷம் தாங்க முடியலையே, அதனால என்ன பண்றாங்களா, இன்னும் வெக்கப்பட்டு அந்த பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்களா. சோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய அந்த திருக்கரங்களுக்கு அவங்க சேவை பண்ணிட்டு இருக்காங்களா. சொல்லி முடிச்சுட்டு, ச ஏவ பகவான் அனந்தோ அனந்த குணார்ணவ ஆதி தேவாக உபசம்ஹிருதாம்ருஷே ரஷோ வேக லோகானாம் ஸ்வஸ்தய அஸ்தேஹே. சோ அப்படிப்பட்ட அனந்த சேஷனான பகவான் அளவு கடந்த நற்குணங்களை கொண்டவராகவும், அதே போல இந்த உலகத்துல
எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கார், பகவானுக்கு சேவை பண்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கார் இந்த உலகத்தை தாங்கிட்டு இருக்கிறதுனால. சீக்கிரம் கிளம்புங்கப்பா, உங்களுடைய கர்மத்தை எல்லாம் முடிச்சுட்டு பகவான் கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காத்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஏற்கனவே ரொம்ப கோபக்காரர் தான். அவருக்கு ஒரு சமயம் ரோஷம் கோவம் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்துல கோவம் வந்துருச்சு அப்படின்னா எல்லாத்தையும் எரிச்சிடுவாரு. என்னடா செஞ்சுட்டு இருக்கீங்க, நானும் இந்த உலகத்தை தாங்கிட்டு இருக்கேன், நீங்களும் வந்து இங்க இருந்து பகவான் கிட்ட போவீங்க அப்படின்ட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது, நீங்க எல்லாரும் மறுபடியும் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எரிச்சிடுவார். சோ அதங்க சொல்றாங்க, உப்ப சம்ஹிருதா அம்ருஷாக ரோஷாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கோபம் வந்துருச்சு அப்படின்னா கோத்தை விட என்ன பண்ணிடுவா, உடனே எல்லாத்தையும் எரிச்சிடும். அப்படிப்பட்ட உள்ள கோபத்தையும் ஒரு சகிப்புத்தன்மையோட அவர் எல்லாத்தையும் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்காரு. சோ அப்படிப்பட்ட அந்த பகவானை என்ன பண்றாங்க, எல்லாரும் தியானிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரெல்லாம் தியானிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லும் போது, தியாயமான சுர அசுராரா அசுராக சித்த கந்தர்வ வித்யாதர முனிகணைகி அனவிருத்த முத முதித்த விக்ருத்த விக்வல லோச்சன சூழலித்த அப்படின்னு சொல்லிட்டு, அங்க இருக்கக்கூடிய அசுரர்களா இருந்தாலும் சரி, இல்ல தேவர்களா இருந்தாலும் சரி, சித்தர்கள் யக்ஷர்கள் கந்தர்வர்கள் வித்யாதரர்கள் கிண்ணர்கள் கிம்புருஷர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான என்ன பண்றாங்க, அந்த பகவானை தியானிக்கிறாங்களா. எப்படி தியானிக்கிறாங்க அப்படின்ட்டா, அந்த பகவானுடைய கண்களை முதல்ல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கண்களானது இந்த பக்கம் அந்த பக்கம் அலைஞ்சுகிட்டே இருக்க, அந்த பக்தர்களை பார்க்கக்கூடிய சந்தோஷத்தினால அந்த கண்கள்லாம் ரொம்ப பெருசாகவும் ரொம்ப சிவந்தும் காணப்படுது. அந்த பகவான் என்ன பண்ண, ரொம்ப இனிமையான வார்த்தைகளால அவங்க கிட்ட பேசுறாராம். அதே போல பகவான் வந்து நீல கலர்ல ஆடை உடுத்திருக்காராம். கிருஷ்ணர் அன்னைக்குமே பீதாம்பரம் போட்டு இருப்பார், மஞ்சள் நிற ஆடை உடுத்திருப்பார். சங்கர்ஷன் சொல்லக்கூடிய பலராமர் அன்னைக்குமே நீல கலர்ல ஆடை உடுத்திருப்பார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார் அப்படின்னா, இங்க அதுக்கப்புறம் காதுல ஒரே ஒரு தோடு போட்டு இருக்காராம். சோ இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ஒரே காதுல மட்டும் தோடு போட்டு இருப்பாங்க, அது வந்து ஒரு ஃபேஷன் ஸ்டைல் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் பகவான் இதெல்லாம் அப்பயே பண்ணிட்டார். சோ இந்த ஃபேஷன் அவர்கிட்ட இருந்தா வருது. யார்கிட்ட வந்து, சங்கர்ஷன பகவான் கிட்ட இருந்தா வருது. அவர் என்ன பண்றாரு, ஒரே ஒரு காதுல மட்டும் தோடு போட்டு இருப்பார், இன்னொரு காதுல போடுக்க மாட்டார். சோ நம்மளுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, பகவான் ஒரு முறை வந்து கருடன் மேல ஏறி நின்றுட்டு வருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு உதாரணத்தை பார்த்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா எப்ப அப்படின்ட்டு? இப்ப வந்து இன்னைக்கு வீலிங் எல்லாம் பண்றாங்க இல்ல, பசங்கெல்லாம் வந்து சைக்கிள் மேல வண்டி மேல ஏறி நின்று டூ வீலர் ஏறி போவாங்க இல்ல, அதனால பகவான் மேல நின்றுட்டு ஒரு தடவை வருவார் பகவான் கருடன் மேல. ஹரே கிருஷ்ணா, கர்தம ரிஷியை பார்த்துட்டு இருக்கும் போது அவர் தரிசனம் பார்க்க வரும்போது அவருக்கு வந்து இந்த நெஞ்சுக்கு மேல கீழே இருக்க விஷயம் தெரியலையா, ஏன்னா கருடன் வந்து மறைச்சிட்டான். அவருடைய முகம் பெருசா இருக்கனால, கருடன் மேல உட்கார்ந்துருவதுனால கருடன் கம்பீரமா வரதுனால பகவானை பாதியை மறைச்சிட்டாரு. சோ முழுமையா பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படும் போது என்ன பண்றாரு, கிருஷ்ணர் சடனா எந்திரிச்சு விஷ்ணு கருடன் மேலே நின்றுட்டாரு, நின்றுட்டு வராரு. சோ அந்த நீங்க பிக்சரை பாத்தீங்க அப்படின்னா அந்த பிக்சர்ல மட்டும் இருக்கும், பகவான் விஷ்ணு நின்றுட்டு வருவார் கருடன் மேல, வேற எங்கேயும் வரமாட்டான். சோ அன்னைக்கு அவர் வீலிங் எல்லாம் பண்ணிட்டாரு. இங்க பாத்தோம்னா இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமா, நான் இன்னைக்கு இந்த விஷயம் இப்பதான் பாக்குறேன். என்ன பண்றாரு, இங்க வந்து சங்கரஷன் வந்து ஒரே ஒரு காதல மட்டும் தோட போட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய ரொம்ப பராக்கிரமான அந்த ஒரு புஜத்து மேல என்ன பண்ணிருக்காரு, தோல் மேல அந்த கலப்பைய வந்து தாங்கிட்டு இருக்காராம். அவருடைய கைகள்லாம் ரொம்ப உருண்டு திரண்டு இருக்கா, இடுப்புல வந்து ஒரு ஒட்டியானம், பெரிய ஒரு தங்கத்தால ஒட்டியானம் கட்டி இருக்காராம். கழுத்துல வந்து ஒரு மாலை போட்டுட்டு இருக்காராம். அந்த மாலையில வந்து நிறைய தேனீக்கெல்லாம் பறந்துட்டு இருக்காங்க, இதுல கண்டிப்பா இல்ல, ஆனா அந்த மாலை சுத்த நிறைய தேனி எல்லாம் பறந்துட்டு இருக்கான் அந்த வாசத்துக்காக. சோ அப்படிப்பட்ட அந்த துளசியினால் ஆக்கப்பட்ட மாலையை போட்டு இருக்காராம். அப்படி பார்க்கும் போது எப்படி இருக்காருன்னு சொல்லி சொல்லும் போது, ஒரு வெள்ளை யானை வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தாராம். யானைன்றாவே ரொம்ப கம்பீரமா இருக்கும், நடந்து வந்தாவே ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்படி இருக்கும்போது வெள்ளை யானை வந்தா எப்படி இருக்கும், ஐராவதம் அப்படின்னு சொல்லக்கூடிய யானை, இந்திரனுடைய யானை தான் ஐராவதம் சொல்லி சொல்றோம். அப்படி இந்திரனுடைய யானை மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸ்ரீல பிரபாகர் சொல்லுவாரு, என்ன சொல்றோம் அப்படின்னா, மேற்கத்திய பக்தர்கள்லாம் வந்து ரோட்ல இந்தியால வந்து பாடி ஆடிட்டு இருப்பாங்க, கீர்த்தனை படி பாடி ஆடிட்டு இருப்பாங்க. சோ ஸ்ரீல பிரபாகர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டான்சிங் ஒயிட் எலிஃபன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். வெஸ்டர்ன் டிவோட்டிஸ், நீங்க எல்லாம் நடனமாடக்கூடிய வெள்ளை யானைகள்னு சொல்லி சொல்லுவார். அப்ப
அப்படி ஒரு அட்ராக்ஷனா இருக்கும். யானைன்னு வந்தாவே எல்லாருக்கும் அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா, நாய்களை தவிர. நாய் தான் குறைச்சிக்கிட்டே இருக்கும் யானையை பார்த்து, ஏன்னா அதுக்கு வந்து பொறாமை, அவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்ணும், மற்றவங்க எல்லாரும் ரொம்ப பாராட்டுவாங்க. யானை வந்து சின்ன குழந்தைல இருந்து பெரியவங்களுக்கு எல்லாரும் ரோடு வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. யானை என்ன கொஞ்சம் நின்று பார்ப்பாங்க, மற்ற எந்த மிருகத்தையும் அப்படி பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு கம்பீரமான, பார்ப்பதற்கு ஒரு ரம்யமான ஒரு விஷயமாகவும் கம்பீரியம் ரெண்டும் கொண்ட அந்த வெள்ளை யானையை போல் இருந்தாரோ. ஸோ அப்படிப்பட்ட அந்த சங்கரஷ்ண பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்ம பந்தத்தை வந்து என்ன பண்றாரா, கொஞ்சம் கொஞ்சமா நீக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ நம்ம நேற்று சொன்னோம், கர்மம் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டோம். கர்மம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய சம்ஸ்காரங்கள் தான் கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தேவையில்லாத அந்த இம்ப்ரெஷன்ஸ், தேவையில்லாத அந்த கர்ம வாசனைகளால ஏற்படப்பட்ட பல பந்தங்களை தான் என்ன சொல்றோம், நம்ம கர்மம் சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த கர்மத்தை போக்கக்கூடியவராக பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்படிப்பட்ட சங்கரஷ்ண பகவானை மறுபடியும் நாரத பகவான் இங்க வந்து போற்ற ஆரம்பிக்கிறாரு. உற்பத்தி ஸ்திதி லய ஹேதவோ அஸ்ய கல்பாக சத்வாதி பிரகிருதி குணயத் ஈக்ஷயா ஈக்ஷயாயன் எத் ரூப த்ருவம் அகிருதம் ச ஏதத் ஆத்மன் நானாதாத் கதம் ஹூவ வேத தஸ்ய வர்த்மயா அப்படின்ட்டு. உற்பத்தி ஸ்திதி லய ஹேதவோஹோ, எல்லா உற்பத்தி லயம் ஸ்திதிக்கு காரணமா இருக்கக்கூடியவர், அதே போல இந்த உலகத்தை தோற்றுவிப்பதற்கு தன்னுடைய பார்வையினால இந்த உலகத்தை தோற்றுவிக்கக்கூடியவராக இருக்கார், இந்த உலகத்துல என்னைக்கும் நிரந்தரமானவராக இருக்கக்கூடியவர் அந்த ஒரு பகவான். எத் ரூபம் த்ருவம் அகிருத்தம் எத் ஏகம் ஆத்மனம் நானாதத் கதம் ஊஹா வேத தஸ்ய வர்த்மா, தன்னுடைய ஒரே ஒரு ரூபத்திலிருந்து பல எண்ணிரடங்காத ரூபத்தை உற்பத்தி பண்றார். பகவான் ஒருத்தரா தான் இருக்கார், அவர் புள்ள இருந்தா பல்வேறு விதமான விரிபங்கங்கள் வெளில வருது. இந்த ஜட பிரபஞ்சம், இந்த ஜட பிரபஞ்சத்துல வரக்கூடிய தோற்றங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்தா வருது, மறுபடியும் எல்லாம் அவருக்குடைய போய் லயமாயிடுது, மறுபடியும் எல்லாம் தோன்றுது, மறுபடியும் எல்லாம் லயமாயிடுது. ஸோ இப்படி அளவு கடந்த தோற்றங்களை கொண்டவரா இருக்கார். அப்படிப்பட்ட அந்த பகவானை யாரால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அந்த பகவான் என்ன பண்றாரா, ஏன் இந்த மாதிரி வெறும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜட தோற்றங்களும் கிடையாது, அவருக்கு பல்வேறுமான அவதாரங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றார். மூர்த்தி ந குரு கிருபையா பபார சத்தம் சமுத்திரம் ச அதத் இதம் விபாதி தத்ர எல் லிங்கம் மிருகபதேர் ஆதேத அனத்வயம் ஆதூத்தம் ஸ்வஜன மாம்ச உதார வீரியாக அப்படின்ட்டு. அந்த ஒரு பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய பல்வேறு விதமான ரூபங்கள்ல கீழ் உலகத்துக்கு இறங்கி வராராம். எதுக்காக இறங்கி வராரு அப்படின்னா, தன்னுடைய சிம்மம் போன்ற அந்த ரூபத்தை காட்டி அந்த சிம்மத்தை போன்ற செயல்களாலையும் என்ன பண்றாரு, இந்த உலக மக்களாத்தையும் ஈர்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு வரான்னு சொல்லி சொல்றோம். சிம்மம் அப்படிங்கிறத குறிக்குது அப்படின்னா பெருமை, சிம்மம் அப்படிங்கிறது ஒரு காம்பீரியத்தை குறிக்குது. ஸோ அப்படி பகவான் இந்த உலகத்துக்கு வரும்போது தன்னுடைய பெருமையையும் தன்னுடைய காம்பீரியத்தையும் விட்டு கொடுக்காம என்ன பண்றாரு, பல்வேறு விதமான காரியங்களை பண்றார் அப்படின்னு சொல்லி சொல்றார். கௌமாரி திரஷ்யம் சேதசாம் பிரேட்சயமானாம் ரஜோகஸ் ருத்ரன் ருதன் இவ ஹசன் முகுந்த பாலாக சிம்மாவலோகனாக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மூன்றாம் சமத்துல விதுரர் சொல்லுவார். என்ன சொல்வார் அப்படின்னா, குமாரின் திரஷ்யம் சேதசாம், கிருஷ்ணர் என்ன பண்றாரு, சின்ன ஒரு குமார ரூபத்துல வர்றார், சின்ன குழந்தையா வர்றார், வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, பிரேட்சணீயம் பிரஜவுகஸ் பிரஜ அவுக்ககள் அப்படின்னா அந்த பிரஜவாசிகள் பிரஜ மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்களுக்கு ரொம்ப பிரியமான தோற்றத்துல வராராம். ருதன் இவ ஹசன், ஒரு சில சமயம் அழுவாராம். எதுக்கு அழுவாரு, எனக்கு இது வேணும் எனக்கு இது வேணும் அழுவாராம். அதை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், கொடுத்த மாதிரி சிரிப்பாராம், கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சிரிப்பாராம். முக்த பாலாக, பாக்குறது ரொம்ப முக்த பாலாக அப்படின்னா ரொம்ப பால் வடிகிற முகத்தை உடைய ஒரு சின்ன குழந்தை மாதிரி ரொம்ப அழகா இருப்பார். ஆனா அதே சொல்ல என்ன சொல்றாரு, சிம்ஹாவ லோகனாக, அதே சமயத்துல யாராவது அசுரர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல நிப்பாராம், சிம்மத்தை போல ஒரு பார்வையை கொடுத்துட்டு அவங்கள கொள்வதற்கு தயாரா இருப்பார். சோ அப்படி கிருஷ்ணர் ஒரே சமயத்துல தன்னுடைய பக்தர்களுக்கு அப்படி ஒரு முக்த ஸ்வரூபத்துல இருந்தும், அதே போல அசுரர்களுக்கு சிம்ஹாவலோக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மத்தை போன்ற தோற்றத்தையும் உடையவரா இருக்கார். ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுக்குடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு, என் நாம சுத்தம் அணுகீர்த்தியார் அகஸ்மாத் அர்த்தோவா எதி பததி பிரலம்பானாத்வா ஹந்தி ஹம ஸ்பதி நிருணாம் அசேஷாம் அந்யம் க
கம் சேஷாத் பகவதே ஆசிரயன் முமுக்ஷியோஹோ என்று சொல்றார். சோ அப்படிப்பட்ட அந்த சங்கர்ஷண பகவானுடைய பெயரை யார் ஒருத்தன் கேட்டு திருப்பி சொல்றானோ, என்ன பேர் சொன்னீங்க? சங்கர்ஷன். ஓகே, சங்கர்ஷன் அப்படின்ட்டு வெறுமனை கேட்டு திருப்பி சொன்னாலும் பரவாயில்ல. இல்லைன்னா அணுகீர்த்தையாத் அகஸ்மாத், அகஸ்மாத்னா ஏதோ கிண்டல் பண்றதுக்காகவோ இல்ல எத்தனை ஒருத்தனை கூப்பிடுறதுக்காகவோ சொன்னாலும் சரி, இல்ல தெரியாம ஏதோ ஒரு பேர் சொல்றதுக்கு சொல்றா சங்கர்ஷனாத் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, இல்லைன்னா வெறுமனே கிண்டல் பண்றதுக்காகவோ அவனோட பேரை சொன்னாலும் சரி, அப்படி சொன்னாலுமே கூட அவனுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அவனை தூய்மைப்படுத்துமா அந்த பெயர். அவனை மட்டும் தூய்மைப்படுத்தாது, அவன் கூட தொடர்பு இருக்கவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் தூய்மைப்படுத்துமா இந்த நாமமானது. வெறுமனே அவனை தூய்மைப்படுத்துறது மட்டும் கிடையாது, அவங்க கூட தொடர்பு இருக்கவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணிடுமா இந்த நாமமானது தூய்மைப்படுத்த ஆரம்பிச்சிடும். சோ அப்படிப்பட்ட அந்த சங்கர்ஷண பகவான் கம் சேஷாத் பகவத ஆசிரயன் முமுக்ஷயோகோ, அப்படிப்பட்ட அந்த சங்கர்ஷண பகவானுடைய ஆசிரியத்தை அவருடைய தஞ்சத்தை யாரு நாடமாட்டாங்க, மோட்சத்தில் விருப்பக்கூடியவர்கள் யாரு நாடமாட்டார்கள், அப்படிப்பட்ட சங்கர்ஷன் தான் எல்லாரும் போய் அணுகணும் அப்படின்ற விஷயத்த சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு அப்படி ஒருத்தனுக்கு வந்து சஹஸ்ர ஜிக்வாக 1000 நாக்கு இருந்தாலும் சரி, இல்ல 1000 பேர் சேர்ந்து அந்த சங்கர்ஷனுடைய புகழை ஒவ்வொருத்தரும் ஒரு பேசினாலும் சரி, அந்த சங்கர்ஷனுடைய புகழை பேசி முடியாது, ஏன்னா அவ்வளவு அளவு கடந்த குணங்களை கொண்டவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கர்ஷன பகவானை புகழ்ந்து முடிக்கிறார். சோ இதுல நம்மளுக்கு அந்த இந்த மொத்த 14 லோகத்தையும் தாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சங்கர்ஷனுடைய புகழை வந்து பேசி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பரீட்சித் மகாராஜா ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, சுவாமி இந்த உலகத்துல நரகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, நரகம்ன்றது உண்மையா? நரகத்தை யாராவது பார்த்துருக்கு? நரகம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த நரகம் அப்படிங்கிறது ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கேட்கிறார். மொத்தம் 28 நரகங்கள் அப்படிங்கிறது இங்க பாகவத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. 28 மட்டும் இல்லப்பா, இன்னும் அளவு கடந்த நரகங்கள் இருக்கு. ஏன்னா மனுஷர்கள் வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு பல்வேறு விதமான அளவு கடந்த வகையில பாவம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பல்வேறு விதமான நரகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் பாகவதத்துல கிடைக்கும், அதெல்லாம் கருட புராணத்துல கிடைக்கும். நீ கருட புராணத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு மனுஷன் எப்படி சாகரான், எப்படி யமதூதர்கள் வராங்க, அவனை எப்படி தூக்கிட்டு போறாங்க, அதுக்கப்புறம் அந்த பிரேதமானது கீழே விழுந்த பின்னாடி அந்த ஆத்மாவானது எத்தனை நாள் மறுபடியும் அந்த உடலை பார்த்து அழுகுது அப்படிங்கிற விஷயத்த, அதுக்கப்புறம் எப்படி நரவுலகத்துக்கு போறான், அங்க யமப்பட்டத்துல அவனுக்கு எப்படி எல்லாம் வந்து அவனுடைய கர்ம வினைகள்லாம் எடுக்கப்படுது, அவனுக்கு என்ன தண்டனைகள்லாம் கொடுக்கப்படுது, அவன் எப்படிலாம் கஷ்டப்படுறான், மறுபடியும் அவன் எப்படி கீழே இந்த உலகத்துல வந்து பிறக்கிறான் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் அங்க கருட புராணத்தில் இருக்கும். பாகவத புராணம் அப்படிங்கிறது பகவானுடைய குணத்தை மட்டும் சொல்லதான் வந்திருக்கு. அதனால இங்க வந்து பகவத் குணம் தான் அதிகமா இருக்கும். நரவுலகத்தை பத்தி வர்ணனை சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் சொல்ற, ஒரு 28 நரகத்தை பத்தி மட்டும் சொல்ற. சோ முதல்ல பரிசுத்த கேக்குறாரு, நரகம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இருக்கான்னு கேட்கும் போது சுபதேவ சொல்றாரு, அத்திரேவ நரக்காக சந்தி. இந்த உலகத்துல நரகம் இருக்குப்பா, தனியா நரகத்துக்கு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஏன்னா இந்த உலகத்திலேயே மனுஷன் சொல்றான் நரக வாழ்க்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான், நரகத்துல வாழ்ற மாதிரி இருக்கு இந்த உலகத்திலேயே. இந்த உலகத்துல நம்ம கஷ்டம் கண்டிப்பா படுறோம், அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நரகலோகம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம நரகத்தை அனுபவிக்கும் போது இன்னொரு நரகலோகம் இருக்கா நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், ஏன் வந்து ஒருத்தர் வந்து சந்தேகப்படணும்? நரகலோகம்னா என்னது? கஷ்டப்பட வேண்டிய இடம், அவ்வளவுதான். நம்ம செஞ்ச கர்மத்தை நாம தொலைக்க வேண்டிய இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம அடுத்த உடல் எடுப்பதற்கு அங்க என்ன பண்றாங்க, நம்மளுக்கு இப்பயே அங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதுவும் நடக்கும். ஏன்னா அடுத்த உடம்புக்கு நம்ம போறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும் இல்லையா? இப்ப மனுஷனா பிறந்திருக்கும், அடுத்து நம்ம என்ன பண்றான், மிருகமா போக போறான், ஒரு பன்றியாவோ இல்ல ஒரு புழுவாவோ ஒரு நாயாவோ ஏதோ ஒரு ஏதோ விஷயமா போக போறான். அப்படி போகும்போது என்ன பண்ணும், அதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும். ஒரு பன்றினா எப்படி இருக்கணும், ஒரு நாய்னா எப்படி இருக்கணும், ஒரு பாம்புனா எப்படி இருக்கணும், ஒரு கிருமினா எப்படி இருக்கணும் அப்படின்றது என்ன பண்ணுவோம், அவன் ட்ரைனிங் எடுத்துக்கணும். அந்த ட்ரைனிங் என்ன பண்றாங்க, அங்க அவனுக்கு கொடுக்குறாங்க. சோ அதனால அந்த நரகலோகம் அப்படிங்கிறது இல்ல அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகமே எப்படிதான் இருக்கு, நரகம் மாதிரிதான் இருக்கு. நரகம் இந்த உலகமே நரகம் மாதிரிதான் இருக்கு. இந்த உலகத்துல நம்ம சொர்க்கம் மாதிரி வாழ முடியும், இந்த உலகத்துல வைகுண்டமா மாத்திக்க முடியும், இந்த உலகத்திலே ஒருத்தர் மோட்சம் அடைய முடியும். அதனால அங்க போய் தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, இங்க இருக்கும்போது நரகத்தை அனுபவிக்கணும். இங்க இருக்கும்போது ஒருத்தனுக்கு பல்வேறு விதமான நோய்களால என்ன பண்றான், பாதிக்கப்பட்டு நரக வாழ்க்கைய அவன் அனுபவிக்கிறான். சொல்றோம் நரக வாழ்க்கையா இருக்கு, நரக வேதனையா இருக்குன்னு சொல்லி சொல்றோம். சோ அந்த வேதனைகளை என்ன சொல்றோம், நரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த விஷயத்த அவர் பேச ஆரம்பிக்கிறார்.
மனுஷன் சொல்றான், நான் பார்க்கலாம் நம்ப முடியாது சார் சொல்லி சொல்றான். எத்தனை பேர் நம்மளாம் சுவிட்சர்லாந்து பார்த்துருக்கோம், ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருக்கோம். சுவிட்சர்லாண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க. ஏன் நான் பார்த்தது கிடையாது, நீ பார்த்தது கிடையாதுன்னா நம்ப முடியாது இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தைத்தனமான விஷயம், ஒரு முட்டாள்தனமான விஷயம். நான் பார்த்தோம் இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ மொத்தம் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்ன விஷயம் இருக்குன்னு நம்மள என்ன பண்ண முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. அதெல்லாம் விடுங்க, நம்ம இந்த உடம்புல என்ன என்ன விஷயம் இருக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பிரபஞ்சத்தை என்ன புரிஞ்சுக்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்ன புரிஞ்சுக்கிறது தெரியாது. ஜெயில் யாராவது இன்னைக்கு போயிட்டு வந்திருக்கீங்களா? இங்கே இருக்கவங்க ஏதாவது ஜெயில் போயிட்டு வந்திருக்கீங்களா? கண்டிப்பா யாரும் வந்திருக்க மாட்டேங்க நினைக்கிறேன் இல்லையா? இந்த இங்க வர இந்த பாகவதம் கேட்கறவங்க யாராவது ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்களா? யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியுமா? இல்ல. அப்ப ஜெயிலே இல்லையா? கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஜெயிலு ஒண்ணு இருக்கு, அங்க தண்டனை அப்படிங்கிறது. ஆனா மனுஷன் என்னன்னா அதெல்லாம் வரப்போகுது நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு என்ன பண்ணுவான், அவன் பாட்டு இஷ்டத்துக்கு அவன் தப்பு பண்ணிட்டு இருப்பான். ஆனா எப்ப மாற்றானோ அப்ப ஜெயிலுக்கு போனாலும் தெரியும், ஓகே நம்ம இப்படி தவ பண்ணா தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். சோ அப்படி மனுஷன் என்ன பண்றான், எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம கஷ்டப்படணும், நம்ம செஞ்ச ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பா கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகமே இல்லாம என்ன பண்றான், இஷ்டத்துக்கு என்ன வேணா காரியங்களை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு விஷயம் வரும்போது அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது, ஆமா கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. சோ மொத்தம் மூன்று வகையான மனிதர்கள் சொல்லப்படுறாங்க. ஒண்ணு கஷ்டப்படுவோம், நம்ம தப்பு செஞ்சா கஷ்டப்படுவோம் அப்படின்ட்டு கேட்டு திருந்துறவங்க முதல் தரமான புத்திசாலிகள். கஷ்டப்பட்டு ஒரு தப்பு செஞ்சு அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு ஓகே தப்பு செஞ்சா கஷ்டப்படணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அது திருந்துறவங்க ரெண்டாவது விதமான புத்திசாலி. தப்பு செஞ்சு கஷ்டப்பட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் திருந்தாம இருக்காங்கல்ல, அவங்கதான் மூன்றாவது வகையான மனிதர்கள், அவங்கதான் கடைநிலை மனிதர்கள், முட்டாள்கள் சொல்லி சொல்றோம். நிறைய பேர் இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்காங்களே. தப்பு பண்ணுவான், உள்ள போவான், கஷ்டப்படுவான், மறுபடியும் என்ன பண்ணுவான், வெளில வந்து மறுபடியும் எதை பண்ண தப்பு பண்ண ஆரம்பிப்பான். சோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள். சோ அப்படி இருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு இருந்துட்டு தான்ப்பா இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் இந்த நரவுலோகமானது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நரவுலோகமானது எங்க இருக்கு அப்படின்னா கீழே ஏழு பாதாள லோகத்துக்கு கீழையும், அதே போல கர்ப்போதக கடலுக்கு கொஞ்சம் மேலையும் இந்த நரக லோகங்கள் இருக்கு. இதற்கு யம தர்மராஜன் தான் வந்து பொறுப்பாளராக இருந்து இந்த நரகலோகத்தை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு 28 நரகலோகத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். நான் வந்து ரொம்ப சீக்கிரமா சொல்லிடுறேன், ஏன்னா நம்ம யாரும் அங்க போக வேண்டாம், போகவும் தேவையில்லை. நம்ம எல்லாரும் இந்த மாதிரி பாகவதம் கேட்டுட்டு கிருஷ்ண பக்தி செஞ்சுட்டு இருந்தா போதும், நம்ம கண்டிப்பா கிருஷ்ணர் லோகத்தான் போய் சேரும், நரகலோகத்துக்கு போக தேவையில்லை. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நம்ம என்ன பண்ணலாம், மனித பிறையாவது கிடைக்குமே தவிர மறுபடியும் நரகலோகத்துக்கு போக தேவையில்லை. ஏன்னா யாரு ஒருத்தன் கொஞ்சம் கூட அவன் ஆன்மீக விஷயத்துல ஈடுபடாம இங்க சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க எத்தனை பாவகரமான காரியங்கள் மட்டும் ஈடுபடுறானோ என்ன பண்றான், கண்டிப்பா நரகத்துல அனுபவிக்கிறான்னு சொல்லி சொல்றான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் பிருத்து மகாராஜோட சரித்திரத்தை படிக்கும் போது, குமாரர்கள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டார், முடிச்ச பாடி பிருத்து மகாராஜர் எந்திரிச்சு அன்னைக்கு ஒரு நாள் அரசபையில எந்திரிச்சு எல்லா தேவர்களும் வந்திருப்பாங்க, எல்லா ரிஷிகளும் வந்திருப்பாங்க, எந்திரிச்சு ஒரு ஒரு புதிய சட்டத்தை ஒண்ணு உற்பத்தி பண்ணுவார். யாருக்கா ஞாபகம் இருக்குமா, ஒரு புதிய சட்டத்தை சொல்லுவார், இனிமேல என்னுடைய நாட்டுல இந்த சட்டம் தான் செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை சொல்லுவார். யாருக்கா ஞாபகம் இருக்கு அந்த சட்டம் என்ன சொல்லுவார் அப்படின்ட்டு? அவங்களுக்கு அன்னைக்கு கூட ஞாபகம் கொடுத்து சொன்னேன். ஓகே, பிருத்து மகாராஜ் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இன்னையில இருந்து இந்த உலகத்துல ஒரு நல்ல காரியம் பண்ணாங்க அப்படின்னா அந்த நல்ல காரியத்தை யார் ஒருத்தர் செய்ய தூண்டுறானோ, இல்ல அந்த நல்ல காரியத்தை யார் ஒருத்தர் செஞ்சானோ, அந்த நல்ல காரியத்துக்கு யாரெல்லாம் உதவி பண்ணானோ, அந்த நல்ல காரியத்தினால யாரெல்லாம் பலனடைஞ்சானோ எல்லாருக்கும் ஒரே விதமான புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே போல பாவத்திலையும் யார் ஒருத்தன் பாவம் செய்ய சொன்னானோ, யார் ஒருத்தன் பாவத்தை செய்வதற்கு உதவிகரமா இருந்தானோ, யார் ஒருத்தன் பாவத்தை செஞ்சானோ, எல்லாருக்கும் அந்த பாவமானது சரிசமமா போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே கொஞ்சம் தூரம் வந்தானா அப்புறம் சொல்லுவாரு, அதே போல இந்த உலகத்துல ஒருத்தன் மனசனாலேயோ இல்ல வாக்கனாலேயோ ஒரு தப்பு செஞ்சிட்டான், ஒரு பாவம் செஞ்சிட்டான் அப்படின்னா அது பெருசா எடுத்துக்க போறது கிடையாது. ஒருத்தன் உடலால செய்யக்கூடிய பாவத்தினால கண்டிப்பா அனுபவிப்பான், அந்த பாவத்தை அனுபவிச்சுதான் தீரணும் அப்படின்ற விஷயத்த சொல்வார். சோ அது வந்து இந்த கலியுகத்துக்கு ரொம்ப பொருத்தமானது. கலியுகத்துல ஒருத்தன் வந்து தன்னுடைய மனசனாலேயோ இல்ல வார்த்தையினாலேயோ ஒரு பாவம் செஞ்சிட்டான் அப்படின்னா அவ்வளவு பெரிய பலன் கிடையாது. ஆனா ஒருத்தன் எப்ப செயலால ஒரு பாவத்தை பண்ண ஆரம்பிக்கிறானோ அப்ப கண்டிப்பா அவனுக்கு அந்த பாவகரமான பலன் கண்டிப்பா கிடைக்கும். இது நல்ல விஷயத்த மனசனால நினைச்சா கூட போதும், மனசனால பக்தி விஷயத்த நினைச்சாலுமே, மனசனால ஒரு நல்ல விஷயத்த நினைச்சாலும் கூட அவனுக்கு புண்ணியம் இருக்கு. அதை செஞ்சாலும் சரி, மத்தவங்களுக்கு சொல்லி செய்ய வச்சாலும் சரி,
அவனுக்கு அந்த பலன் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்கார். ஸோ அப்படி நம்ம என்ன பண்றோம், இப்ப பாகவதம் கேட்டு இருக்கோம், இந்த விஷயம் செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம இப்படி பண்ற நரகலோகத்துக்கு போக தேவையில்லை. ஸோ இந்த நரகலோக விஷயத்தோட நம்மளுக்கு ஐந்தாவது ஸ்கந்தம் அப்படிங்கிற முடிவடையுது. என்ன சொல்றான்னு பார்க்கலாம். தாமிஸ்ர அந்த தாமிஸ்ர ரௌரவ மகாரௌரவ கும்பி பாக்க காலசூத்ர அப்படின்ற பல நரகலோகத்தை பத்தி சொல்றார். அதுல தாமிஸ்ர அப்படின்னு சொல்றது என்னன்னா, மற்றவர்களுடைய பொருளை, மற்றவர்களுடைய மனைவி குழந்தைகள் இல்ல மற்றவர்களுடைய செல்வத்தை யாராவது ஒருத்த வந்து திருடி அதை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் வந்து தாமேஸ்வரர் அப்படின்னு லோகத்துக்கு போறான். அங்க வந்து அவனை நல்லா அடி அடி நடிச்சு அவனை வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம வேக வச்சு அவனை வந்து அங்க அவங்க சாக மாட்டாங்க. இதான் நரகலோகத்துக்கும் நம்ம லோகத்துக்கும் உள்ள வித்தியாசம். நரகலோகத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க போனா ஒரு டிஃப்ரெண்ட் உடம்பு கிடைக்கும். அந்த உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, வலியை தாங்குவதற்காக வலியை அனுபவிப்பதற்காகவே அந்த உடம்பு இருக்கும். உடலை ரெண்டா கிழிச்சு போட்டாலும் சரி நீங்க இறக்க போறது கிடையாது, ஆனா நீங்க வழியை மட்டும் உணர முடியும். அப்படிப்பட்ட உடம்பு கிடைக்குமா அந்த நரகலோகத்துக்கு? ஸோ அப்படிப்பட்ட அந்த நரகலோகத்துக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் அந்த தாமிஸ்ர, அந்த தாமிஸ்ர அப்படின்னாவும் மறுபடியும் ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் அங்க போய் சேர்றாங்க. ரௌரவ, ரௌரவ அப்படின்னா நான் என்னுடைய குடும்பம் அப்படின்ட்டு என்னுடைய செல்வம் அப்படின்ட்டு தன்னுடையதையே சுயநலமா வச்சுக்கிட்டு மற்றவர்களுக்கு வந்து யார் ஒருத்தன் தீங்கு பண்றான், அவன் வந்து ருரு அப்படின்ற ஒரு கொடிய விதமான மிருகத்தினால உடல் கிழிக்கப்பட்டு அங்க துன்பப்படுறான். அப்புறம் மகாரௌரவ அப்படின்ற இடத்துலயும் அதே போல துன்பங்கள் கிடைக்குது. கும்பிபாக அப்படிங்கிற இடத்துல யார் ஒருத்தர் வந்து மாமிசம் சமைச்சு சாப்பிட்றாங்களோ, இந்த உலகத்துல மற்ற உயிரினங்களை வந்து சமைச்சு சாப்பிட்றாங்களோ அவங்க கும்பிபாக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல கொதிக்கக்கூடிய எண்ணெயில போட்டு அவங்கள வேக வைக்க ஆரம்பிக்கிறாங்களாம். அப்புறம் காலசூத்திர அப்படிங்கிற இடத்துல யார் ஒருத்தன் வந்து உயர்ந்த குலத்துல இல்ல பிராமணனாவோ இல்ல பக்தனாவோ இருக்காங்களோ அவங்கள கொண்டுட்டாங்க அப்படின்னா அவன் வந்து உருக்கின தாமிரம் காப்பர் அது வந்து கீழே ஊத்திருப்பாங்களா அந்த ரோடு ஃபுல்லா, அந்த ரோட்ல அவன் ஓடணுமா, மேல இருந்து சூரியன் வந்து வெப்பம் இருக்கும், கீழ இருந்து நெருப்பினால அது சூடு ஆக்கிட்டே இருப்பாங்க அந்த அந்த சாலையை. ஸோ அப்படிப்பட்ட சாலையில ரொம்ப தூரம் ஓடணுமா, பல ஆயிரம் மைல்கள் ஓடணுமா. ஓடும்போது அவனால ஓட முடியாம ஒரு சில சமயம் நின்றுப்பான், ஒரு சில சமயம் கீழே விழுந்துருவான், ஒரு சில சமயம் உட்கார முயற்சி பண்ணுவான். அவன் அடி அடிச்சு அடிச்சுட்டு அவனை ஓட ஓடுவாங்களாம். எது வரைக்கும் ஓடணும் அப்படின்னா, அவன் சாப்பிட்ட மிருகத்தினுடைய உடம்புல எத்தனை ரோமங்கள் எத்தனை முடிகள் இருக்கோ அந்த காலம் வரைக்கும் என்ன பண்ணி இருக்கணும், அத்தனை வருஷம் வந்து சாலையெல்லாம் ஓடிட்டு இருப்பான். ஸோ அவ்வளவு வந்து பாவகரமானது மற்ற உயிரினங்களை பொண்ணு சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் அஷிபத்ரவன அப்படின்ற ஒரு வனம் இருக்கான். இந்த வனம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நிறைய இந்த பனை மரத்தினால் ஆக்கப்பட்ட மரங்களால இருக்குமா, எல்லாம் முள்ளு முள்ளு மாதிரி அந்த அந்த மரத்தினுடைய கிளைகள்லாம் வந்து தொங்கிட்டு இருக்குமா. ஸோ அங்க யார் ஒருத்தன் வந்து வேத விதிமுறைகளை பின்பற்றாம தான் தோன்றித்தனமா வாழ ஆரம்பிக்கிறானோ, அதே போல பொய்யான மதங்கள் இருக்கு இல்லையா, இன்னைக்கு நிறைய பொய்யான ஆன்மீக விஷயங்களை பின்பற்றுறது, ஆன்மீக குருவை பின்பற்றுறது, பொய்யான அவதாரங்களை பின்பற்றுறவங்க, ஸோ அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல போட்டு நல்லா அடிக்கப்பட்டு ஓட விடுவாங்களாம். ஸோ ஓடும் போது அந்த மரத்தினால அவங்க கிழிக்கப்பட்டு அவங்க உடம்பானது அவன் வந்து சட்டம் போட்டே போவானா, ஐயோ நான் சாகரனே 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 சட்டம் போட்டே போவானா, ஓட விட்டுட்டே இருப்பாங்களா. ஸோ அப்படிப்பட்ட துன்பத்தை அவங்க அனுபவிக்கிறான். அப்புறம் சூக்கரமுக அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது யாரெல்லாம் வந்து ராஜாவா இருக்காங்களோ இல்ல வந்து அரசாங்க பணியில இருக்காங்களோ, மக்களுக்கு நல்ல பணிகளை செய்யாம அவங்க என்ன பண்றாங்க தனக்காக வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய உடம்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இதெல்லாம் கரும்பு இருக்கு இல்லையா, கரும்பை வந்து மெஷின்களை விட்டு சக்கையா புளிவாங்க, அந்த மாதிரி அவங்க உடம்பு போட்டு புளிய ஆரம்பிக்கிறாங்களாங்க கூடிய அவதூறுகள்லாம். அந்த கூப்ப அப்படின்ற இடத்துல யார் ஒருத்த வந்து அவனுக்கு தேவையான செல்வம் கிடைச்சும் அவனுக்கு பகவான் தனக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சும் என்ன பண்றாங்க, இது மத்தவங்களுடையது அப்படின்றது தெரிஞ்சிருந்தும் அவங்களுடைய பொருளை எல்லாத்தையும் திருடி அவங்களுடைய பொருட்களை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கணும்னு என்ன பண்றாங்க, அந்த கூப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிணத்துல போட்டுறாங்களாம், இருட்டான கிணத்துல. அங்க என்ன பண்றான், பல்வேறு விதமான பறவைகளாலும் மிருகங்களாலும் அங்க வந்து துன்புறுத்தப்பட்டு அங்க ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்புறம் கிருமி போஜ, கிருமி போஜா அப்படின்னா யார் ஒருத்தன் தன்னுடைய உணவை மற்றவர்களுக்கு கொடுக்காம தான் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்ட்டு பஞ்சவிதமான யஜ்யம் பஞ்சமகா யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகஸ்தனும் ஐந்து விதமான யஜ்யம் பண்ணும் தினசரி, தன்னுடைய பித்ருக்களுக்கு, தன்னுடைய தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, மற்ற உயிரினங்களுக்கு, இப்படி பகவானுக்கு இப்படி ஐந்து விதமான யஜ்யம் தினம் செஞ்சுட்டு தான் என்ன பண்ணும், ஒவ்வொரு கிரகஸ்தனும் இருக்கணும். அப்படி யஜ்யம் பண்ணாம யார் ஒருத்தன் தான் தன்னுடைய வயிறு தன்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கானோ அவனை வந்து ஒரு காக்கைக்கு சமமா சொல்றாங்க. அப்படிப்பட்டவன் கிருமி போஜ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஆறு இருக்குமா, அந்த ஆறுல வெறும் கிருமிகளா இருக்குமா, அதுல இவனை தூக்கி போட்டுறாங்க. இவன் என்ன பண்றான்,
வெறும் கிருமிகளை சாப்பிட்டே வாழ்றான், கிருமிகள் இவனை சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அந்த நரகத்துல அவன் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சதம்ஷ அப்படின்ற ஒரு இடத்துல யார் ஒருத்த வந்து திருடுறானோ அப்படிப்பட்டவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய தோலானது இரும்பு காய்ச்சின ஒரு கம்பினால கிழித்து எழுக்கப்படுதான். சோ இது வந்து சதம்ஷ அப்படின்ற நரகம் இருக்கான். அதுக்கப்புறம் தப்தசூர்மி அப்படிங்கிற இடத்துல யார் ஒருத்தன் தகாத உடல் வச்சுக்கிறானோ அவன் என்ன பண்றான், ஒரு பெண்ணால ஒரு உருக்குன இரும்புனால ஆக்கப்பட்ட ஒரு பெண் உருவத்தை வந்து அவன் தழுவணும். அதே போல பெண்ணுக்கும் உருக்குன ஒரு ஆணுடைய உருவத்தை தழுவணும் அப்படிங்கிற விஷயத்த அங்க கொடுக்கலாம் தப்தசூர்மி அப்படின்னு இடத்துல. அப்புறம் வஜ்ரகண்ட ஷால்மலி அப்படின்னு ஒரு நரகம் இருக்கும். இந்த நரகமானது இன்னும் கீழ்த்தரமான மக்களுக்கு, யாரெல்லாம் வந்து மிருகத்தோட இல்ல மற்ற உயிரினங்களோட தன்னுடைய அம்மா அதனுடைய தங்கை அப்படின்னு எந்த விதமான வித்தியாசம் இல்லாம அவங்களோட யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி தகாத உறவுல இருக்காங்களோ, சோ அப்படிப்பட்டவர்களுக்கு அங்க ஷால்மலி அப்படின்னு ஒரு மரம் இருக்குமா, ரொம்ப பெரிய மரம். அந்த மரத்துல பார்த்தா நிறைய வந்து கூரான ஒரு முள்ளு போல இருக்கக்கூடிய கிளைகள்லாம் இருக்குமா, அந்த மரத்துல மேல அவனை கட்டி வச்சு மேல வந்து தர தரதரன்னு குடிச்சு கீழே எழுப்பாங்களாம். அப்போ உடம்பெல்லாம் பீஸ் பீஸா வந்து கட் ஆகுமா, இருந்தாலும் அவன் சாக போறது கிடையாது. அதுக்கப்புறம் வைத்தரணி அப்படின்னு ஒரு நதி இருக்கான். அந்த நதியில யாரெல்லாம் தன்னுடைய வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றாம தான் ஒரு வர்ணத்துல பிறந்துட்டு அந்த வர்ண தர்மத்தை பின்பற்றாம ரொம்ப கீழ்த்தரமான ஒரு குடும்பத்துல பிறந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் என்ன பண்றான், இப்படிப்பட்ட ஒரு நதியில போடுறான். அந்த வைத்தரணி நதி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, வெறும் ரத்தம், சீலு, மாம்சம், மஜ்ஜை, எலும்பு, அப்புறம் மலை, ஜலம் எல்லாம் கலந்ததா வெறும் முடி அப்படின்ட்டு இந்த மொத்த ஆறுமே அப்படிதான் இருக்குமா. அந்த விஷயத்த அவனை வந்து குத்தி அவனை வந்து சாப்பிட வைப்பாங்களாம். சோ அதான் வைத்தரணி அப்படின்ற அந்த நதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல உயோதா அப்படின்னு ஒரு நதி இருக்குமா, அதே இதே போல நதிதான். யார் ஒருத்த வந்து வெறுமனே காம வாழ்க்கை தான் எல்லாமே அப்படின்ட்டு அதுல மட்டுமே ஈடுபட்டு கொஞ்சம் கூட தூய்மையே இல்லாம ஒரு நெறிமுறைக்கு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் புயோதா அப்படின்னு அந்த நதியில வந்து போடப்படுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பிராணரோத அப்படின்னு ஒரு நதி இருக்கான், பிராணரோதன்ற ஒரு நரகம் இருக்கு. அங்க வந்து யார் ஒருத்த மிருகங்களை வெறுமனே பொழுதுபோக்குக்காகவோ இல்ல வந்து வேட்டையாடுறதுக்காகவோ உபயோகப்படுத்துறாங்களோ, சோ அப்படிப்பட்டவன் பிராணரோத அப்படின்னு நரகத்துக்கு போறான் அப்படின்ட்டு. விசேஷண அப்படின்னு ஒரு நதி இருக்கான், ஒரு நரகம் இருக்கும். அங்க யார் ஒருத்தன் தன்னுடைய அந்தஸ்து தன்னுடைய பதவியை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டு அதே போல மற்றவங்க வந்து ரொம்ப கீழ்த்தரமா பாக்குறானோ, அதே போல யார் ஒருத்த வந்து நரபலி கொடுக்குறான் இல்ல மிருக பலியை கொடுக்குறாங்களோ, இப்ப கோயில்ல வந்து மிருக பலி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, சோ அப்படி யாரெல்லாம் இதை பண்றாங்களோ அவங்க விசேஷண அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரகத்துக்கு போறாங்களா. அப்புறம் லாலபக்ஷ அப்படின்னு ஒரு நரகம் இருக்கும். அந்த இடத்துல யார் ஒருத்த காமத்துல அதிகமாகி அவன் வந்து என்ன பண்றான், மற்றவர்களுக்கு வந்து அதிகமா இதனால பிரச்சனை கொடுக்குறானோ, இந்த காமத்தினால உந்தப்பட்டு மற்ற பெண்களுக்கோ இல்ல ஆண்களுக்கோ மற்றவங்களுக்கும் அதிகமான பிரச்சனை கொடுக்குறாலும் அவங்க இப்படிப்பட்ட லாலபக்ஷ அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க வந்து வெறுமனே ஒரு பெரிய நதி இருக்குமா, நீங்க அதை படிச்சுங்க தெரியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயம் நான்ட்டு. சாரமேய தன அப்படின்னு ஒரு நரகம் இருக்குமா, சோ இந்த நரகத்துல 700க்கு மேற்பட்ட நாய்கள்லாம் அங்க இருக்குமா. சோ அப்படிப்பட்டவங்க அந்த இடத்துல அந்த நாய்களால் அவங்க கடிக்கப்பட்டு பீஸ் பீஸ் ஆக்குவாங்களாம். எதனால அப்படின்னா அவங்க வந்து திருடி இருப்பாங்க, இல்லைன்னா வந்து மற்றவர்களுக்கு விஷம் கொடுத்து கொண்டு இருப்பாங்க. சோ இப்படி மற்றவர்களுக்கு விஷம் கொடுத்து கொள்றதுனாலயோ இல்ல மற்றவங்களுடைய பொருளை திருடுறதுனாலயோ அவங்க இந்த மாதிரி ஒரு நரகத்துல போய் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் அபிச்சிமத் அப்படின்னு ஒரு நதி இருக்கான். சோ இங்க வந்து யாரு பொய் சாட்சி சொல்றாங்களோ, அதே போல யாரு ஒருத்த வந்து தேவையில்லாத இடத்துல எல்லாம் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கானோ அவன் என்ன பண்றான், தலையில தூக்கி போட்டுருவாங்களாம். மேல இருந்து கீழே உள்ளுவானா தண்ணி தலை உடையுமா, மறுபடியும் மேல தூக்கி போடுவாங்களா, மறுபடியும் மேல தூக்கி போடுவாங்களா, உயிரே போகாதான் ஆனா துன்பம் மட்டும் படிட்டு இருப்பாங்களாம். சோ இது வந்து அபிச்சிமத் அப்படின்னு அந்த நரகமா. அப்புறம் அயப்பான அப்படின்னு ஒரு நதி இருக்கான். இங்க யாரெல்லாம் வந்து எல்லாம் போய் குடிச்சிட்டு வராங்களோ அவனுக்கு எல்லாம் வந்து இந்த நரகத்துக்கு போறாங்களா. சோ அயப்பான அப்படிங்கிற இந்த நரகத்துக்கு போனோம் அப்படின்னா நல்ல காய்ச்சின இரும்பை வந்து அவன் வாயை திறந்து உள்ள ஊத்த ஆரம்பிக்கிறாங்களோ, இப்படி அயப்பான அப்படின்னு அந்த நரகத்துக்கு போறான். அப்புறம் க்ஷார கர்தம அப்படின்னு ஒரு நதி இருக்கான், ஒரு நரகம் இருக்கும். சோ அங்க யார் ஒருத்த வந்து தன்னுடைய கர்வத்தினால பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம பக்தர்களுக்கு மரியாதை கொடுக்காம யாரெல்லாம் உயர்ந்தவங்களா இருக்காங்களோ நல்ல குணமுடையவரா இருக்காங்களோ அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம யார் ஒருத்தன் அவமரியாதை நடக்க ஆரம்பிக்கிறானோ அவங்க க்ஷார கர்தம அப்படின்னு நதிக்கு போறாங்க, அந்த நரகத்துக்கு போறாங்க. அது எப்படி இருக்குன்னா வெறும் சேரா இருக்குமா, அந்த சேற்று ஆத்துல அவனை போட்டு முக்கி முக்கி அவனை துன்பப்படுத்துவாங்க. அப்புறம்
ரக்ஷ கண போஜன அப்படின்னு ஒரு நரகம் இருக்குமா. சோ இங்க வந்து யார் ஒருத்தர் நரபலி கொடுக்கிறானோ அப்படி ஒரு இடத்துல ராட்சசர்கள்லாம் வந்து கொண்டு சாப்பிடுறாங்க. அப்புறம் சூல புரோக்த அப்படின்ற நதி இடத்துல அப்படின்ற ஒரு நரகத்துல நம்பற மாதிரியே வேலை செஞ்சுட்டு திடீர்னு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு கடைசியில ஏமாத்துறது, அதே அப்படிப்பட்ட நரகத்துக்கு அவங்க சூல புரோக்த அப்படின்ற நரகத்துக்கு போய் சேர்றாங்க. அங்க வந்து நிறைய கழுகுகளும் நிறைய பிணத்தினி கழுகுகளும் நிறைய இந்த நாரைகள்லாம் இருந்து என்ன பண்ணுவாங்க, உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிக்கும். அப்புறம் தந்தசூக்க அப்படின்ற ஒரு நரகம் இருக்கு, தேவையில்லாம கோவப்படுறது மற்றவர்கள் துன்பம் கொடுத்துறது துன்பம் கொடுக்கறது அப்படிப்பட்டவங்க இங்க போறாங்க. அப்புறம் அவத்த நிரோதன பிரயாவர்த்தன அப்படின்ற இடத்துல பிரயாவர்த்தன அப்படின்ற நரகத்துக்கு யார் போறாங்கன்னா, வீட்டுக்கு யாராவது ஒருத்தன் விருந்தாலே வந்தாங்க அப்படின்னா வந்துட்டான் பாருங்க வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவனை எரிச்சுற மாதிரி பாக்குறது, அவனை திட்டுறது, அவனுக்கு முன்னாடியே வந்து சரியா சாப்பாடு போடாம அவனை வந்து அலட்சியமா பாக்குறது, அப்படிப்பட்டவங்க பிரயாவர்த்தன அப்படின்னு நரகத்துக்கு போறாங்க. அப்புறம் சூச்சி முக்க அப்படிங்கிற இடத்துல யார் ஒருத்தனுடைய செல்வத்தினால ரொம்ப கர்வத்தோட மற்றவர்களுக்கு பயம் கொடுக்குற ஒரு விதத்துல தன்னுடைய விஷயத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பேய் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கானோ அப்படிப்பட்டவங்க சூச்சி முக்க அப்படிங்க நரகத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறார். சோ இப்படி நரகலோகமானது 28 இருக்குப்பா, இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன பண்ணுங்க, கருட புராணத்தை எடுத்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு சுகதேவ கோசாமி சொல்றார். நீ என்கிட்ட கேட்ட பகவானுடைய சரீரமானது எப்படி இருக்கும், இந்த ஜட உலகத்துல பகவானுடைய சரீரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீ கேட்ட, இங்க பரீட்சித் மகாராஜா ஆரம்பத்துல கேட்டார், மூன்றாம் ஸ்கந்தத்தினுடைய ஆரம்பத்துல கேட்டார், அதாவது அந்த ரெண்டாம் ஸ்கந்தத்தினுடைய ஆரம்பத்துல கேட்டார். அதுக்கு பதிலாக என்ன பண்ணார், மூன்றாம் ஸ்கந்தத்துல ஆரம்பிச்சார், விதுரருக்கு மைத்ரேயர் சொல்ற மாதிரி ஆரம்பிச்சார், பகவானுடைய சரீரம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒவ்வொரு வர்ணனையா கொண்டு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இப்ப இந்த மொத்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்தையும் சொல்லி கொடுத்து அந்த பிரபஞ்ச தோற்றத்துல 14 லோகம், அந்த 14 லோகத்து கீழே இருக்கக்கூடிய இந்த நரகலோகம் அப்படின்ட்டு மொத்த சரீரத்தை நான் உனக்கு விளக்க சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இதோட வந்து இங்க சுகதேவ கோசாமி பரீட்சித் மகாராஜா நிறுத்துறார். சோ நரகலோகத்தை பத்தி கேட்டு இந்த அஞ்சாஸ்கந்தமானது முடிவடையுது. ஆறாஸ்கந்தமானது ஒருத்தன் அந்த நரகத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கேட்க ஆரம்பிப்பார். அதுக்கான பதிலானது ஆறாஸ்கந்தத்தை வந்து நம்ம ஆராயிப்போம். ஸோ இதோ நம்ம இங்க ஐந்தாஸ்கந்தமானது நிறைவு பெறுது, நம்ம இதோட இங்க முடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஏகாதசி, ஸோ ஏகாதசி அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மாலை இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை இன்னைக்கு நம்ம ஜபம் பண்ணலாம். கண்டிப்பா நம்ம யாரும் நரகம் போகாம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த நாமம் அப்படிங்கறத உதவிகரமா இருக்கும். நாளைக்கு நமக்கு ராமாயண உபன்யாசம் இருக்கும், அதனால நான் இன்னைக்கு சொன்ன மாதிரி அதனால இன்னைக்கு யாரையும் கூப்பிடல. ஏன்னா நீங்க முதல் முறை யாரையாவது கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நரகத்தை பத்தி கேட்டாங்கன்னா ஐயோ நரகத்தை பத்தி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால இன்னைக்கு நீங்க கூப்பிட்டு வரான்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு நீங்க என்ன பண்ணலாம், கண்டிப்பா மக்கள்கிட்ட சொல்லலாம் நாளைக்கு ராமாயணம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி. நாளைக்கு நீங்க எல்லாரும் ராமாயணத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரையாவது கூட்டிட்டு வர முயற்சி பண்ணுவோம். நாளைக்கு ராமாயண வகுப்பு இருக்கும். ஸோ இப்ப எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜாப் பண்ண ஆரம்பிக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாஸ் ஆதி கௌர பக்த விருந்த, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே,
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 कृष्ण कृष्ण हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे சாரி கிருஷ்ணா, இன்னைக்கு ஏகாதசி அப்படின்னாலும் நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க. யாரெல்லாம் விரதம் இல்லையோ அடுத்த முறையில இருந்து அடுத்த ஏகாதசில இருந்து விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ ஏகாதசி அன்னைக்குன்னா நம்ம தானியங்கள் சாப்பிடலாம் இருப்போம், கிழங்கு வகைகள், பழங்கள், காய்கறிகள், பால் இதெல்லாம் குடிச்சுக்கலாம். ஸோ ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமான விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க பாருங்க. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க, பகவதம் கேட்க முயற்சி பண்ணுங்க. ஸோ நாளைக்கு மறந்துடாம ராமாயணத்துக்கு எல்லாரும் வாங்க. ஸோ இப்ப என்ன பண்ணுங்க, உடனே பாகவதம் முடிஞ்ச பின்னாடி அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடாம இப்பயே உட்காந்து என்ன பண்ணுங்க, ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 பேரை எழுதி வச்சுக்கோங்க. 10 பேருக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாளைக்கு இந்த மாதிரி இருக்கு, ராமாயணம் இருக்கு அப்படின்ட்டு. 10 பேர் சொன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒருத்தராக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ராமாயணத்துக்கு மக்கள் கிட்ட சொல்லி ராமாயணத்தை கேட்க வைக்க முயற்சி பண்ணுங்க. மறுபடியும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். ஸோ இங்க முனிஷ்குமார் சந்திரனுக்கு அப்புறம் சந்திரன் வரார். சூரியன் முதல்ல இருக்கார், அதுக்கப்புறம் சந்திரன் இருக்கார் நம்ம வேத சாஸ்திரம் பிரகாரம். அதனால நம்ம ஞாயிறு திங்கள் சொல்லி சொல்றோம், அதுக்கப்புறம் தான் திங்கள். இப்ப நம்ம இங்க இருக்கிற பூமியில இருந்து பாக்குறோம் இல்லையா, அந்த சந்திரனும் சூரியனும் அதுதானே இல்லையா? அதான் நான் கேக்குறேன். இதே சந்திரன் சூரியன் தான், ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடிய சந்திரனுடைய விஷயம் அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு, அதுக்கப்புறம் தான் சூரியன் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பட் வேத சாஸ்திரத்தின் பிரகாரம் ஃபர்ஸ்ட் சூரியன் இருக்கு, அதுக்கப்புறம் தான் அதோட கொஞ்சம் தூரத்துல சந்திரன் இருக்கு அப்படிங்கிற நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த வேதிக் அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரானமி படிக்கும் போது புரிஞ்சுக்கலாம். நம்ம டீடைல்டா சொல்ல முயற்சி பண்ணல. என்ன அர்ஜுனன் வந்து வெளியில போய் மத்த மேல நம்ம ஜம்புதீபத்தில் உள்ள மத்த லோகத்தெல்லாம் வந்து இவருக்கு யுதிஷ்டருக்காக எடுத்துட்டு வந்தாரு, ஜெயிச்சுட்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. சோ அப்ப ஆக்சுவலா அவங்க மகாபாரதம் நடந்தது இங்க நம்மளும் இப்ப நம்ம இருக்கிற பூலோகத்திலேயே இல்ல அடுத்த வெளியில உள்ள பெரிய பூலோகத்திலேயே? பரத இல்ல, பரத வருஷங்கிறது இப்ப நம்ம இருக்கோம் இல்லையா, அந்த இதுதான் பாரத வருஷம்னா மொத்த நம்ம இன்னைக்கு உலகம் சொல்றோம் இல்லையா, இந்த மொத்த உலகம் பாரத வருஷம் மொத்த பிரபஞ்சமும் மொத்த உலகம் நம்ம இப்ப நம்ம 7 கண்டங்கள் சொல்லி சொல்றோம் இல்லையா,
ஆசியா ஆப்பிரிக்கா அமெரிக்கான்னு சொல்லி சொல்றோம்ல, இந்த ஏழு கண்டம் எல்லாம் சேர்ந்ததான் பரத வருஷம். பரத கண்டம், பரத வருஷம் வேறு, பரத கண்டம் வேறு. பரத வருஷம் அப்படிங்கிறது தான் மொத்த நிலப்பரப்பு, அதுல பரத கண்டம் அப்படிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்தியான்னு சொல்லி சொல்றோம். பட் பரத வருஷம் அப்படின்னா மொத்த உலகத்தையும் பரத வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பாரத வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாரத வருஷே பரத கண்டே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த சங்கல்பம் சொல்லும் போது. பாரத வருஷம் அப்படிங்கிற இடத்துல பரத கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்தியாவில அப்படின்னு ஸ்பெசிபிக்கா அதுல இது பண்ணிட்டே போவாங்க, ஜூம் இன் பண்ணிட்டே போவாங்க. லாஸ்ட் ஒரே டவுட், நம்ம வராக பெருமாள் வந்து பூமி இதுல இருந்து பூமியை தூக்கிட்டு வருவார்ல, அது வச்சு நம்மளோட அந்த குளோப் தானா இல்ல மொத்த ஹோல் பூலோகத்தையும் தூக்கிட்டு வருவாரா? மொத்த உலகத்தையும் தூக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது வந்து பகவான் வந்து உருண்ட ரூபத்தை தூக்கிட்டு வந்தார் அப்படின்ட்டு அங்க எந்த விதமான விஷயமும் கிடையாது, எந்த விதமான டிஸ்கிரிப்ஷன்ஸ் கிடையாது. பட் பூமியை வந்து காப்பாத்தினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கர்ப்போதக கடல்ல இருந்து அந்த பூமியை வந்து தூக்கிட்டு வந்து சொல்லப்படுது. மணிகண்டன் ஹரே கிருஷ்ண குருஜி, எனக்கு எனக்கு வந்து அந்த இது கண்டோன்மெண்ட் கண்டோன் ஃபோர் க்வெஸ்சன்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் குரூப்ல அனுப்பி வைங்களேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, இந்த 28 நரகங்கள் பத்தி சொன்னீங்க இல்லையா, அதுல கொடுக்கப்படுகிற தண்டனைகள் வந்து இப்போ ஸ்தூல சரீரம் சூக்ஷ்ம சரீரம் இது எல்லாமே அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு தானே பிரபு? அங்க சூக்ஷ்ம சரீரம் போல ஒரு உடல் கிடைக்கும், ஸ்தூல சரீரம் போல இந்த மாதிரி உடல் கிடைக்காது. இது வந்து மண்ணால் ஆக்கப்பட்ட உடல், அங்க வேற விதமான ஒரு உடல் கிடைக்கும். அந்த உடல்ல அவன் என்ன பண்றான், அனுபவிக்கிறான். அது வந்து அனுபவிக்கிறதுக்காக கொடுக்கப்படக்கூடிய உடல், அது அனுபவிக்கிறது மட்டும்தான். அது வந்து உடல் வந்து இறந்து இந்த உடல் ஆத்மா வெளில போகாது, உடல்ல இருந்து அனுபவிக்க வேண்டியதுதான், அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான் உணர்றதுக்காக. Thank you, bro. So, Srila Prabhupada வந்து ஒரு வேடிக்கையான ஒரு கதை சொல்லுவார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த நரகலோகத்தை பத்தி. நம்ம மறுபடியும் அடுத்த வகுப்புல பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ நாளைக்கு ராமாயணம், அதுக்கப்புறம் மறுபடியும் திங்கட்கிழமையிலிருந்து நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் ஆராஸ்கந்தம் இருக்கும், ஒன்று ஆராஸ்கந்தம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு சில மூத்த பக்தர்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம், அவங்கள வந்து கிளாஸ்க்காக இன்வைட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உபன்யாசம் இருக்கும், திங்கள் செவ்வாய் அப்படின்னு ரெண்டு நாள் இருக்கும். ஸோ அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அப்படி இல்லைனா நம்மளுக்கு எப்பயும் போல ஆராஸ்கந்தம் வந்து தொடங்கிடுவோம். ஓகேவா? ஓகே. கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜாய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜாய்.